அத்தியாயம் 16 வந்து தெய்வ அசுர தெய்வ குணம் மற்றும் அசுர குணம் சம்பத் விவாக யோகம். இதுல வந்து நம்ம தெய்வீக குணங்கள் எது, இதை நம்ம வந்து ஒரு செக்லிஸ்ட் மாதிரி வச்சுக்கணும் கையில. இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கா இல்ல அப்படின்னா அதுக்கு பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணி எனக்கு இந்த குணங்களை எனக்கு நீங்க வந்து அளிக்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து பிரார்த்தனை. தெய்வ குணங்கள் அப்படின்றது வந்து எவ்வளவுக்குள்ள தெய்வம் சுத்த சத்துவம் சத்துவ குணம் அப்படின்றதோட சுத்த சத்துவ குணத்துக்கு நம்ம சத்துவ குணம் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, பக்தி பக்தி பண்றேன் நானு அப்படின்னு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டை விட்டுட்டு கோவில்கள்லாம் வந்து கோவிலுக்கு சர்வீஸ் பண்றது. கோவிலுக்கு சர்வீஸ் பண்ணலாம், பட் வந்து வீட்டோட கடமையை பகவான் என்ன சொல்றாரு, உங்களோட வீட்டோட கடமையை நீ முதல்ல முடிக்கணும்ன்றாரு. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ ஃபர்ஸ்ட் வந்து முடிக்கணும். அப்புறம் வந்து அதுவே வந்து பகவானுக்கு ஒரு பெரிய சர்வீஸ். அது வந்து லேடிஸ்க்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் வந்து கடமைகள், அந்த எந்த கடமைகள் நமக்கு நித்திய கடமைகள் அப்படின்னு இருக்கு, அதை முடிக்க வேண்டியது இருக்கு. பக்தின்றது என்ன அப்படின்னா நம்ம வந்து சர்வீஸ் பண்ணணும். இப்போ அப்படின்னா நமக்கு ஃப்ரீ டைம் கிடையாது. நாம வந்து நம்மள வந்து இத்தனை மணி நேரம் நம்ம வந்து பகவானுக்கு போய் சர்வீஸ் பண்ணணும். கோவிலுக்கு போயிட்டு கிளீன் பண்றது அதெல்லாமே வந்து சர்வீஸ் தான். அதுதான் வந்து பக்தி. இப்ப நான் வந்து இல்ல, நான் வந்து தினம் வந்து பாகவதம் கேட்கிறேன், நான் வந்து பகவத்கீதை படிக்கிறேன் அப்படின்னா அதுவும் வந்து சர்வீஸ் தான் அப்படின்றது கிடையாது. அது வந்து என்ன அப்படின்னா இட் இஸ் பார்ட் ஆஃப் யுவர் டியூட்டி. நம்ம வந்து பகவானை பத்தியான ஞானம் வந்து நம்மளுக்கு வந்து இது பண்றது. அது வந்து நம்ம பண்ணிட்டே இருந்தோம்னே பகவான் வந்து 12வது அத்தியாயத்துல வந்து சொல்றாரு இல்லையா, நீ எதர் நீ ஞானத்தை வளர்த்துக்கோ இல்லைன்னா நீ வந்து பக்தி இது தியானம் பண்ணு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு இல்லையா. அந்த ஞானம் வளர்க்க வளர்க்க என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு மமதை வந்து என்ன அப்படி எனக்கு இதை பத்தி நிறையவே தெரியுமே, அது தெரியுமே, இது தெரியுமே அப்படின்றது வந்து நம்ம அந்த மமதை வரும். பக்தியில இருக்கும்போது அது வந்து இருக்காது. பக்தியில வந்து போய் போய் யூ ஆர் மீட்டிங் த பீப்புள் அண்ட் பகவானை பத்தி இதை வந்து ஞானம் கத்துன்றதை வந்து நீங்க வந்து அதை பிரயோகிக்கிறீங்க. அதுவும் இல்லாத கோவிலுக்கு போறீங்க, கோவில் போகும்போது சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்மளுடைய மமதையை வந்து அதுதான் வந்து நம்ம போக்கும் அப்படின்றாங்க. நிறைய பேரு நிறைய கோவில் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய பெரிய பெரிய பணக்காரர் சொல்லுவாங்க, பெரிய பெரிய பணக்காரலாம் கூட இங்க வந்து பெருக்கிட்டு போனாங்க அப்படின்றது. அது வந்து சாதாரண அது வந்து சாதாரண ஜடபூமியை பொறுத்த வரைக்கும் தான் அவங்க பெரிய பணக்காரர். இருக்கிறதுக்குள்ள பெரிய ஹையஸ்ட் பணக்காரர் வந்து பகவான் தான். எல்லா வளமும் எல்லா செல்வமும் அவர்கிட்ட தான் வந்து இருக்கு. அதனால இது வந்து ஜடபூமியில அவங்க வந்து சேர்த்துக்கிட்ட வந்து செல்வம். அது வந்து அவங்களுக்கு வந்து நிச்சயம் வந்து பலன் தராது. நம்ம வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கோவிலுக்கு போய் நம்ம சர்வீஸ் பண்றோமோ அப்போ நம்மளுடைய மமதை வந்து போகும் அப்படின்ட்டு. அதுதான் வந்து சிறந்த பக்தி அப்படின்னு. அந்த பக்தி வந்து எப்போ வரும் அப்படின்னா இந்த தெய்வ குணங்களை நம்ம வந்து வளர்த்து கொள்ளும் போதுதான் நம்மளுக்கு வந்து இந்த பக்தி வந்து ஜாஸ்தி வரும். அசுர குணம் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து பொறாமை, அப்புறம் வந்து கோபம், இதெல்லாம் தான் நம்மளுக்கு வந்து மேலோங்கும் அப்படின்னு. இதான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். நேற்று வந்து 15வது அத்தியாயம் பார்த்தோம். அது வந்து ஒரு மேல் பார்வை. ஸோ பகவான்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம், எல்லாருக்கும் வந்து நல்ல தெய்வ குணங்கள் வந்து கொடுத்து அவருடைய திருநாட்டுக்கு எல்லாருக்கும் வந்து பேசேஜ் கொடுக்கணும் அப்படின்றதுதான் இப்போ. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கய சாக்ஷுரோன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं पदान्तिकम्। हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधा वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरे प्रिये। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायिने कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरतसे नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्रताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து மாட்டுப் பொங்கல்.
அதுவும் இல்லாத கனு பொங்கல், கனு பொங்கல் அப்படின்றது நாளைக்கு தான் காணும் பொங்கல்னு நினைக்கிறேன். காணும்னா போய் வெளி உலகத்துக்கு போய் காண்றது. அதுதான் வந்து நம்ம இன்னைக்கு வந்து எல்லாரும் வந்து பகவான்கிட்ட வந்து வேண்டிக்கிறது. என்ன அப்படின்னா இந்த பக்தியை வந்து நம்மளுக்கு மேலும் வந்து ரொம்ப ஸ்ரத்தையோட நம்மளுக்கு வந்து வளர்த்து கொடுக்கணும் அப்படின்றது. இன்னைக்கு வந்து நம்ம 15வது அத்தியாயத்துல என்ன பார்த்தோம் அப்படின்னா, நேற்று டிசையர் ட்ரீ, அதாவது இந்த ஆலமரம். ஆலமரம் எதை அதிகமாக வளர்த்து கொண்டிருக்கு, அதனோட பிம்பம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவான் லோகத்துல இருக்கக்கூடிய ஆன்மீக லோகத்துல இருக்கக்கூடிய அந்த பிம்பம், ஆலமரத்தோட பிம்பம் தான் இங்க வந்து ஜடபூமியில வந்து விழுகின்றது. அந்த பிம்பம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தலைகீழாக வந்து இருக்கின்றது. வேர்கள் வந்து தலைகீழா இருக்கு. அந்த கீழ் நோக்கி எல்லாமே வந்து நகர்ந்துட்டு என்ன அப்படின்னா அந்த வேத பதங்கள் அப்படின்லாம் வந்து இலைகள்லாம் வந்து வச்சிருக்கு. அந்த கீழே வளரக்கூடிய இது வந்து ரொம்ப அடர்த்தியாக வளர விடக்கூடாது. அது எதனால அடர்த்தியாக வளர்கின்றது அப்படின்னா, நம்ம ஜடபூமியில நிறைய ஆசைகளை வளர்த்து கொள்ளும்போது அது வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து அது ரொம்ப திக்கா வந்து ஆகுது. என்ன ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க மியூட்ல இருக்கீங்க மாதாஜி. கமலா மாதாஜி ஹோஸ்ட். நான் உங்களுக்கு பண்ணணுமா? ஓகே ஓகே. ஆமாமா, ஆமா. நான் உங்களுக்கு பண்றேன் ஹோஸ்ட் பண்றேன் பண்றேன் ஆக்கிருக்கேன். பண்றேன். ஹோஸ்ட் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துருது. ஓகே ஓகே. என்னோட நேம்க்கு பக்கத்துல இருக்குல்ல அவங்க ஸ்கிரீன் கேமரா. வரேன் வரேன் வரேன். அது அங்க வரேன். இது மேக் ஹோஸ்ட். அந்த தெய்வ குணங்களை நம்ம வந்து வளர்த்துக்கொள்ள என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து அதை பத்தியான ஞாபகங்கள்லாம் நம்மளுக்கு வந்து வராது. நம்ம ஜடபூமியில எப்பவுமே இருக்கணும் அப்படின்ற அந்த ஞாபகம் வந்து நமக்கு வராது. சோ அதுதான் இங்க வந்து நம்ம வந்து இது வந்து எப்படி வந்து பகவான் வந்து நம்மளுடைய வயத்துல வந்து நெருப்பாக இருக்கின்றார், அதாவது ஜீரண நெருப்பாக அவர் வந்து இருக்கின்றார் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அவர் தான் வந்து மெயின்டெனர் அப்படின்னு வரும்போது என்ன அப்படின்னா எல்லாத்தையுமே சகலமும் வந்து அவர் தான் வந்து பார்த்துட்டு இருக்காரு. நம்ம இந்த ஒரு வீட்டை நம்ம பார்த்துக்கிறதுக்கே வந்து அவ்வளவு சிரமப்படுறோம். பகவான் வந்து உலகத்துல இருக்கிற அத்தனை வீடுகளையும், அப்புறம் வந்து நம்ம பூமியில மாத்திரம் இல்ல, பல லோகத்திலயும் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் அவர் வந்து பாதுகாக்கிறாரு. அப்புறம் வந்து எல்லாமே வந்து அழிக்கின்றார். யாருமே வந்து குறையோட இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அழிக்கின்றார். ஸோ அந்த மாதிரி பார்த்தோம். அவர் தான் புருஷர்களிலே வந்து உத்தமமான புருஷர் அப்படின்ட்டு வந்து சொன்னார். இது வந்து நான் வந்து சொன்னேன் டெஸ்ட்ரோஸ்டின், அப்புறம் வந்து ஈஸ்ட்ரோஜன் அப்படின்றது தான் வந்து லேடிஸ் கிட்ட வந்து ஈஸ்ட்ரோஜன் வந்து மேலோங்கி இருந்தது. நம்ம பெண்களுக்கு உண்டான பண்புகள் அத்தனையும் அவங்க கிட்ட இருக்கும். டெஸ்ட்ரோஸ்டின் வந்து கொஞ்சம் அதிகமா இருந்து நார்மலோட கொஞ்சம் அதிகமா பெண்கள் கிட்ட இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து குரல் வந்து மாறும். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இந்த இதெல்லாம் முடியெல்லாம் வந்து வர ஆரம்பிக்கும் அப்படின்ட்டு வந்து அதான் அது எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கக்கூடிய புருஷர் யாரு அப்படின்னா பகவான் மாத்திரம் தான். எல்லாருமே வந்து இங்க இது பண்ணக்கூடிய எல்லாருமே வந்து காம்பினேஷன் ஆஃப் ரெண்டும் தான் வந்து வருது. பெண்களுடைய ஹார்மோன்ஸும் சரி, ஆண்களுடைய ஹார்மோன்ஸும் கலந்துதான் வந்து இருக்கின்றது அப்படின்றது இன்னைக்கு வந்து 16வது அத்தியாயம். நம்ம வந்து இந்த 16வது அத்தியாயத்துல நம்ம முதல் ஸ்லோகமே வந்து பகவான் வந்து சொல்றாரு,
உன்னுடைய என்னெல்லாம் உன்னதமான இது குணங்கள் அப்படின்றத இங்க எடுத்து வந்து இந்த உன்னதமான குணங்கள் வந்து யாருக்கிட்ட இருக்கோ இத வந்து நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்ட்டு வந்து ஸ்ரீ பகவானுவாச்ச படிக்கிறலாம். हरे कृष्ण। பயம் श्री भगवानुवाच अभयं सत्त्वसं सुक्ति ज्ञान योग व्यवस्थितिः दानं तमश्च यज्ञश्च स्वाध्यास्तव आर्जवम् अहिंसा सत्यमक्रोधः त्यागः शान्तिरपैशुनं तया भूतेष्व लो लोलु लोलुप्त्वं मार्दवं हरिरचापणं तेजः क्षमा धृतिः शौचम् अत्रोहो नादिमानिता भवन्ति सम्पदं दैवीं अभिजातस्य भारत। हरे பாரத कृष्ण। हरे कृष्ण। அபிஜாதஸ் தெய்வீம் தெய்வீம் இதெல்லாம் நான் தெய்வ குணங்கள் அப்படின்ட்டு அறிவிக்கின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அச்சமின்மை. யார் ஒருவர் வந்து பகவானுடைய பக்தியில இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பயம் அப்படின்றது இருக்காது. எதை பற்றியான பயம்? முக்காவாசி வந்து நம்மளுக்கு வந்து பக்கத்துல இருக்க அது எல்லாம் பத்தி வந்து பயம்ன்றது இல்ல. முக்கியமா நிறைய பேருக்கு வந்து என்ன பயம் அப்படின்னா சாவை பத்தி தான் வந்து பயம். இறந்து போறது அப்படின்னாலே ஒரு பயம் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த நேத்து வந்து ஒரு எனக்கு இது வந்திருந்தது வாட்ஸ்அப்ல வந்து ஜிப்ரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து இதை பத்தி எழுதிட்டாரு. மனிதர்களுக்குள்ள இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பா வந்து வளர்த்து கொள்ள கூடாது அப்படின்ட்டு வந்து என்ன அப்படின்றது நான் ஜஸ்ட் இதோ மாதாஜி, நான் ஒரு இது ஆக்சுவலி படிச்சேன். தெய்வ குணங்கள், அதாவது சத்துவ குணங்கள் பத்தி படிச்சேன். சங்கரர் எழுதினது படிச்சேன். அது நான் சொல்லட்டுமா மாதாஜி? எனக்கும் சொல்லுங்க சொல்லுங்க. அச்சமின்மை, மன தூய்மை, ஞானத்திலும் யோகத்திலும் நிலை பெறுதல், தானம், புறக்கரணங்களை அடக்குதல், யஜ்ஞம், சாஸ்திரங்களை ஓதுதல், தவம், நேர்மை, அஹிம்சை, உண்மை, சீன உண்மை, துறவு, அமைதி, வசை கூறாமை, உயிர்நிலம் தயை, பிறர் பொருள் நயவாமை, மிருதுத்தன்மை, நாணம், மன உறுதி, தைரியம், பிறர் குற்றம் பொறுத்தல், தளராமை, சுத்தம், வஞ்சனை செய்யாமை மற்றும் செருக்கின்மை, இவையாவும் இறைவன் நமக்கு அருள வேண்டும். அதேதான் இதேதான் வந்து அவரு வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருதான் வந்து பாஷ்யம் எழுதினாரு பகவத்கீதைக்கு. ஆதிசங்கரர் தான். ஆமாங்க மாதாஜி. ராமானுஜரும் எழுதியிருக்காரு. ஃபர்ஸ்ட் எழுதினது வந்து ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் எழுதியிருக்காரு. ஆமா, ஆதிசங்கரர் தான் முதன்மையா எழுதினது, அதுக்கு பாஷ்யம் எழுதினது. அதுதான் இங்க வந்து இங்க என்ன அப்படின்னா it is said that before entering the sea a river trembles with fear. அப்படின்னா ஒரு நதி வந்து கடலை நோக்கி போகும்போது அது நிறைய வந்து பயப்படுறதாம். ட்ரெம்பிளிங்னு வந்து ஒரு ஷிவரிங் வந்து வருதான். ஏன் வருது அப்படின்னா பயத்தினால வந்து அது வருது. அது வந்து திரும்பி பாக்குறதான். அது வந்து என்ன அப்படின்னா she looks back at the path she has traveled. நம்ம எவ்வளவு தூரம் வந்திருக்கோமே, திரும்பி என்னால போகணுமே நானு அப்படின்ட்டு வந்து சொல்றதா. இது எல்லாமே நம்மளுடைய நீங்க நம்மள வந்து ஒத்து பாத்துக்கலாம். என்ன அப்படின்னா நம்ம வந்து ஏஜ் ஆயிட்டே இருக்கு. ஏஜ் ஆயிட்டு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த இறப்பு அப்படின்ற ஒரு அந்த வேர்ஜ் ஆஃப் டெத்ன்னு சொல்லுவாங்களே, அதுக்கு வந்து நுழையறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து ஒரு பயம் ஏற்படும். நான் இனிமே இவங்களெல்லாம் நான் பார்க்க முடியாதா, நான் இனிமே இவங்க கிட்ட எல்லாம் நான் பேச முடியாதா அப்படின்ற ஒரு இது பயம் வந்து நம்ம கிட்ட வந்து இருக்கும். என்ன அப்படின்னா எல்லாமே எல்லாமே வந்து என்ன அப்படின்னா நம்ம இங்க போயிட்டு இருந்திருக்கோம், அங்க போயிட்டு வந்திருக்கோம், இந்த இடத்துக்குலாம் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். அந்த நதி வந்து சொல்றதான், நான் வந்து மலை உச்சியிலேருந்து நான் வந்து தோன்றினேன். மலை உச்சியிலேருந்து தோன்றி நான் காடுகள்லாம் வந்து நிறைய கடந்து வந்தேன். ஏன்னா இதெல்லாமும் வந்து நான் வந்து கடந்து வந்தேன். எப்படி வந்தேன் அப்படின்னா எப்படி ஸ்ட்ரெயிட்டா வந்து வரல. எனக்கு எனக்கு முன்னாடி இப்ப நான் வந்து ஸ்ட்ரெயிட்டா நான் வரல, வளைஞ்சு வளைஞ்சுதான் நான் வந்து, அதாவது நிறைய வந்து பிரச்சனைகள் வந்து வந்திருக்கு.
நிறைய பிரச்சனைகள்லாம் நடுவுல வருது. நம்மளுக்கெல்லாம் வந்து வளைவு கொடுக்கணும்னு சொல்லுவாங்களே, வளைந்து கொடுக்கணும். எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு சாதகமா இல்லையோ அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் வளைஞ்சுதான் கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி நதி வந்து வளைஞ்சு வளைஞ்சு வந்து வருது. இப்போ நான் எனக்கு கண்ணு முன்னாடி என்ன பாக்குறேன் அப்படின்னா, ஒரு பெரிய சமுத்திரம் எனக்கு முன்னாடி இருக்கு. ஆஹா, இந்த சமுத்திரத்துக்கு நான் போயிட்டேன் அப்படின்னா என்னை யாருமே வந்து மதிக்க மாட்டாங்களே அப்படின்னா அவர் வந்து சொல்றது, there seems to be nothing more than to disappear forever. இதுக்குள்ள நான் இந்த இதுக்கு வந்துட்டேன் அப்படின்னா நான் வந்து மறைஞ்சு போயிடுவேனே, என்னை வந்து இந்த நதின்னு சொல்ல மாட்டாங்களே, நான் வந்து கடலோட நான் கலந்துருவேனே அப்படின்ட்டு அந்த நதி வந்து பயப்படுறதாம். அது மாதிரிதான் நாமளும் வந்து பயப்படுறோம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எனக்கு வந்து வேற வழியே இல்ல அப்படின்ட்டு வந்து நான் இதுதான் கலந்தாகணும். திருப்பி என்னால வந்து போக முடியாது. திருப்பி நான் அந்த பாதையை வந்து கடந்து நான் போக முடியாது. ஏன் அப்படின்னா நாமுமே வந்து யாருமே வந்து போக முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நாமளும் வந்து இந்த இந்த டெத் வாசல்ல இருக்கும்போது திரும்பி நான் வந்து இல்ல இல்ல நான் வந்து திரும்பி வந்து சின்ன வயசுல இருந்து நான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் அது வந்து முடியாது. இட் இஸ் இம்பாசிபிள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எந்தெந்தெல்லாம் உயிர் வழிகள்லாம் வாழ்கின்றதோ அதெல்லாமே வந்து திரும்பி போறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையவே கிடையாது. அதனால இந்த ரிவர் என்ன பண்ணோம் அப்படின்னா, நதி வந்து சொல்றது, நான் எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது இனிமேல். நான் வந்து அந்த ஆபத்தை வந்து நான் நோக்கி போய் தான் ஆகணும். அதனால அந்த ரிஸ்க் எடுத்துக்கிறேன் நானு. நான் இப்போ சமுத்திரத்துல நான் கலக்க போறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். நான் அப்ப சமுத்திரத்துல நான் கலந்தாதான் எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா, என்கிட்ட இருக்கிற ஒரு பயம் வந்து போகும். ஏன்னா என்ன அப்பதான் வந்து என்னோட பயம் வந்து போகும். சமுத்திரத்துல கலைக்கல அப்படின்னா எனக்கு வந்து அந்த பயம் வந்துட்டே இருக்கும். ஏன்னா அது வந்து சொல்றது, நான் மறையக்கூடிய தன்மையில நான் இருக்கேன். நான் இப்ப என்ன ஆக போறேன் அப்படின்னா, இந்த சமுத்திரத்துல கலக்கும் போது என்ன சொல்லுவாங்க, நான் வந்து சமுத்திரம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. எனக்கு எவ்வளவு ஒரு பொசிஷன் நல்லா வருது பாத்தியா அப்படின்ட்டு அது வந்து நினைச்சுக்கிறேன். ஸோ இதேதான் நம்மளுக்கும் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் நம்மளும் வந்து நம்ம எங்க இருந்து வந்தோம் அப்படின்னா, இந்த நம்ம நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா, அந்த வாட்டர் சைக்கிள் நம்ம நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா, வேப்பர் ஆறுது. இந்த ஆவியா போய் அது வந்து மேகமா வந்து ஃபார்ம் ஆயிட்டு திருப்பி வந்து மழையா வந்து பெய்யுது. ஸோ எங்க இருந்து அது ஆவியாச்சு, இந்த சமுத்திரத்துல இருந்து அது ஆவியாச்சு. திருப்பி எங்க போகணும், அது சமுதிரத்துக்கு தான் வந்து திரும்பி போகணும் அப்படின்றது இருக்கு. இதுதான் நம்மளுடைய பிரின்சிபலும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஜிப்ரன் அப்படின்ற ஒரு கவி வந்து எழுதியிருக்காரு இந்த இது கவிஞர். இதே மாதிரி நிறைய வந்து இவங்க வந்து எதிர்க்கிறதே என்ன அப்படின்னா, நம்ம வந்து எதோட கலக்க போறோம் அப்படின்னா, நம்ம மனித வாழ்க்கையை நம்ம முற்று பெறும்போது நம்ம யாரோட கலக்க போறோம் அப்படின்னா, சூப்பர் கான்சியஸ், அதாவது பகவான் கிருஷ்ண உணர்வுல நம்ம வந்து கலக்க போறோம். கிருஷ்ண உணர்வுல கலக்கும் போது நம்ம கிருஷ்ணர்கிட்டயே நம்ம வந்து போவோம். வந்து இதுதான் வந்து நம்மளுடைய பயத்தை நம்ம வந்து போக்கணும். அதுதான் வந்து அச்சமின்மை வந்து இருக்க வேண்டும். நம்மளுடைய நிலைமை வந்து எப்பவுமே வந்து தூய்மைப்படுத்தி இருக்க வேண்டும் அப்படின்ற வந்து சொல்றாங்க. நம்ம என்னைக்குமே வந்து மாசுபடக்கூடாது அப்படின்னு யாரு இந்த தெய்வீக குணம் இருக்கக்கூடிய ஆன்மீக ஞானம், அதாவது பகவானை பத்திய ஞானம். நான் இப்ப சொன்னேன் இல்லையா, நம்மளுக்கு எதனால பயம் ஏற்படுகின்றது, இறப்பை நோக்கி நம்மளுக்கு பயம் வந்து ஏற்படுது. அந்த மாதிரியான ஞானத்தை நம்ம வந்து அதை பயப்படாம பகவான் கிட்ட எப்படி பக்தி மார்க்கத்தோடு நம்ம செல்ல முடியும் அப்படின்ற அந்த ஞானத்தை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும். நிறைய வந்து தானம் பண்ணணும். இப்ப அடுத்த அதாவது நாளைக்கு 17வது அத்தியாயத்துல நம்ம இதை வந்து பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, ஞானம் வந்து தானம் வந்து கண்டிப்பா வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பண்ண வேண்டும். அந்த தானம் அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்ம வந்து எந்த ஒரு நம்மளுக்கும் பகவான் இவ்வளவு வந்து கொடுத்திருக்காரு அப்படின்னும் போது அது நாமளுக்கே வந்து வச்சுக்க கூடாது. நம்ம வந்து மற்றவங்களுக்கும் எடுத்து கொடுக்கணும். ஒரு ஏழையாகட்டும், எல்லாருமே வந்து இந்த 3 வந்து கண்டிப்பா வளர்த்துக்கணும். வந்து ஒண்ணு என்ன, யஜ்யங்கள் பண்ணணும். யஜ்யங்கள் அப்படின்னு பெரிய ஹோமம் எல்லாம் வந்து பண்ணணும் அப்படின்றது இல்ல. இந்த ஜப யஜ்யம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த யஜ்யம் வந்து பண்ணணும். தானம் வந்து கண்டிப்பா வந்து பண்ணணும். எவ்வளவு ஏழையா இருந்தாலும் நிறைய வந்து பார்த்திருக்கோம் நம்ம. இப்ப பெரிய கோவில் கட்டும் போதும் ஒரு ஏழை ஆஹ் ஒரு அம்மா வந்து ஒரு செங்கல் எடுத்து கொடுத்தாங்க. என்னால இதுதான்ப்பா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அசோக் ராஜராஜ சோழன் கிட்ட வந்து எடுத்து கொடுத்தாலும் அந்த செங்கலை தான் வந்து அவர் வந்து பிரதானமா வந்து எடுத்து வச்சாராம். சோ அந்த ஏழையாக இருக்கக்கூடியவன் அது அது எல்லாமே கண்டிப்பா வந்து பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவங்களுக்கு முடிஞ்ச அளவுல நம்ம வந்து அவங்க வந்து பண்ணணும். அடுத்தது வந்து தவம் பண்ண வேண்டும். தவம் அப்படின்னும் போது உடல் தவம், மனோதவம், வாக்கு தவம், இது 3ம் வந்து ஒருத்தரோட வாழ்க்கையில கண்டிப்பா வந்து பண்ணணும். அதனால தானத்துக்கு அப்படின்னு உதாரணம் யார சொல்லலாம்? கர்ணன்.
கர்ணன் வந்து நிறைய தானம் கொடை வள்ளல் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். சுய கட்டுப்பாடு அப்படின்னு வரும்போது யாரு சொல்லலாம்? நம்ம ராமாயணத்துல வந்து ஒருத்தரை மாத்திரம் நம்ம நிறைய வந்து சொல்றதே கிடையாது. சீதையை வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், மாதா வந்து பூமியில இருந்து தோன்றுது. மத்த 3 பேரும் மூணு பேரோட நீங்க சொல்றது சகோதரர்களா? ஊர்மிளா ஊர்மிளா, ஊர்மிளை ஊர்மிளா, ஊர்வசி. ஆஹா ஊர்வசி கிடையாது. சாரி ஊர்வசி சாரி வந்து அவங்க சாரி வந்து இது சாரி சாரி ஊர்மிளை சாரி சாரி ஊர்மிளை சாரி சாரி சாரி. ஆண்டவி ஸ்ருதகீர்த்தி ஆண்டவி ஸ்ருதகீர்த்தி இவங்க நான் 3 பேரையும் வந்து நான் ஜாஸ்தி மென்ஷன் பண்றது இல்ல. அதுல முக்கியமா வந்து என்ன அப்படின்னா இந்த சுய கட்டுப்பாடுன்ற இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்ஷ்மணர் நம்ம உசத்தி வந்து நம்ம வந்து சொல்றோம். ஆனா ஊர்மிளை வந்து சொல்றது இல்ல. இன்ஃபேக்ட் பாத்தீங்க அப்படின்னா ஊர்மிளை தான் வந்து நிறைய வந்து தியாகங்கள் வந்து பண்ணிருக்கு. 14 வருஷம் வந்து அஹ் இப்ப வந்து ஒரு 2 வருஷம் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாலே சில பெண்கள்லாம் வந்து எல்லாரையும் வந்து சொல்லுனாங்க. சில பேர்லாம் வந்து புத்தி பேதலிக்கு போறது அப்படின்றதெல்லாம் இருக்கு. ஆனா 14 வருஷங்கள் வந்து தன் கணவனை நினைத்தே வந்து அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து நடத்தினாங்க அப்படின்றது அது வந்து ஒரு சாதாரண விஷயமே வந்து கிடையவே கிடையாது. சுய கட்டுப்பாடு வந்து அவங்க கிட்ட வந்து இருந்தது. லக்ஷ்மணர் வந்து தன்னுடைய அண்ணாமண்ணி அவங்கள வந்து பாத்துக்கணும் அப்படின்றதுக்காக தூங்கக்கூடாது. தூங்காம நான் வந்து பார்க்கணும் அப்படின்றது வந்து இருந்தது. அப்போ அந்த நித்ரா தேவி கிட்ட அவர் வந்து வரம் வாங்கிட்டாராம். வேண்டிட்டாராம். நித்ரா தேவி சொன்னா நான் வந்து நிச்சயம் வராதெல்லாம் இருக்க முடியாது என்னால. அதனால நான் கண்டிப்பா வந்துருவேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இல்ல இல்ல எனக்கு வரக்கூடாது. 14 வருஷமும் நான் வந்து எங்க அண்ணாவும் மண்ணியும் வந்து கண்ணுல இமை காப்பது போல நான் வந்து கண்டிப்பா நான் வந்து காக்கணும். தூங்கவே கூடாது. எந்த சமயத்துல எதோ ஒன்னாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு. அப்போ வந்து நித்ரா தேவி இது நான் என்ன பண்ணட்டும் இப்போ அப்படின்னா என்னோட மனைவி வந்து அங்க சும்மா தானே இருக்கா, அவளுக்கு அந்த தூக்கத்தை கொடுத்துரு அப்படின்ட்டு அந்த இது வந்து தூக்கத்தை வந்து ஊர்மிளைக்கு வந்து கொடுத்துட்டாங்க. சோ ஊர்மிளை வந்து முக்காவாசி வந்து தூங்கிட்டு இருப்பாங்க. இது வந்து என்ன அப்படின்னா அந்த லக்ஷ்மணர் வந்து சீதா தேவியை கொண்டு போய் காட்டுல விடும்போது அப்போ வந்து அவர் வந்து வந்து சொன்னாங்களா, இந்த மாதிரி சீதா தேவி வந்து சொன்னாலாம், இந்த மாதிரி நீ வந்து ரொம்பவே நெக்லெக்ட் பண்ணிட்ட ஊர்மிளைய, நான் பண்றதோட அவதான் நிறைய தியாகங்கள்லாம் உனக்காக வந்து பண்ணியிருக்கா அப்படின்ட்டு வந்து எடுத்து வந்து சொல்லும் போதுதான் அப்பதான் அவர் வந்து கண்ணு கலங்கினார் லக்ஷ்மணர். இதை பத்தி எனக்கு வந்து தெரியவே தெரியாது, அவ்வளவு எதுவுமே சொல்லல அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லும் போதுதான் எவ்வளவு சுய கட்டுப்பாடு அவங்க கிட்ட வந்து இருந்தது அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து யாகம் செய்தல் அப்படின்னும் போது யுதிஷ்டர் வந்து நிறைய யாகங்கள் வந்து செஞ்சிருக்காரு. இது இந்த நித்ரா தேவி அப்படின்னு சொல்லும் போது அந்த ராவணனோட பிள்ளை யாரு அவரு? இந்திரஜித். இந்திரஜித்துக்கு வரம் வாங்கி வந்திருக்கான். என்ன வரம் வாங்கி வந்திருக்கா அப்படின்னா யார் ஒருவர் வந்து 14 வருடங்கள் தூங்காம இருக்காரோ அவனாலதான் உன்னை கொல்ல முடியும் அப்படின்ட்டு. அப்போ ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. அது மாதிரிலாம் யாரும் இருக்க மாட்டா அப்படின்ட்டு வந்து அவரு இந்திரஜித் வந்து நினைச்சிட்டாரு. அதுதான் என்ன சொல்லுவாரு அப்படின்னா பகவான் வந்து இவங்க எல்லாம் வந்து வரத்தை கொடுத்துருவாங்க. பகவான் வந்து மேக்ஸ் இட் பாசிபிள். அதுதான் நம்ம வந்து பார்க்கணும். எப்படி வந்து பிரகல்லாதனுடைய அப்பா வந்து வரம் வாங்கிட்டாரோ பிரம்மதேவர்கிட்ட, நான் எதுவே யூஸ் பண்ணக்கூடாது, எந்த ஆயுதமும் யூஸ் பண்ணக்கூடாது என்ன வந்து கொல்றதுக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லும் போது கரெக்டா அவர் வந்து அந்த இவரு நரசிம்ம அவதாரம் வந்து எடுத்தாரு. நகங்கள் கை எதுவுமே படவில்லை, நகத்தை வச்சே அவர் வந்து இது பண்ணிட்டார். ஹி மேக்ஸ் இட் பாசிபிள். அதுதான் நம்ம வந்து என்ன அப்படின்னா இது நடக்காது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நடக்காததை பகவான் வந்து நடத்தி காமிக்கக்கூடியவர் தான். ஏதா ஒரு இதுல வந்து நடத்தி காமிக்கக்கூடியவர் தான் வந்து பகவான் அப்படின்றது. அது வேற யாருக்குமே வந்து அந்த செயல்கள் வந்து வரவே வராது அப்படின்ட்டு நம்ம யாகம் செய்தல் அப்படின்னு வரும்போது நிறைய வந்து யாகங்கள் வந்து அந்த இதுல வந்து பண்ணுவாங்க. இந்த தெய்வீக குணங்கள் இருக்கக்கூடியவர்கள் வந்து யாகம் நிறைய வந்து செய்யும். நம்ம இப்ப வந்து என்ன அப்படின்னா ஜப யஜ்யம் தான் வந்து வேதங்களை கற்றல். நிறைய வேதங்கள் வந்து எல்லா வேதங்களையும் வந்து கற்பாங்க. அப்புறம் வந்து தவம் மேற்கொள்வாங்க. என்ன தவம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உடல் தவம், மனோதவம், வாக்கு தவம். உடல் தவம் அப்படின்றது வந்து
நம்ம யாரு பெரியவங்களை பார்க்கும்போது நம்ம வந்து கண்டிப்பா வந்து அவங்களுக்கு வந்து நம்மளுடைய மரியாதையை வந்து செலுத்த வேண்டும் அப்படின்னா, வாக்குத்தவம் அப்படின்னு வரும்போது நம்மளுடைய வாக்கு, நம்மளோட பேச்சுனால நம்ம அடுத்தவங்களை வந்து கவரணமா ஒழிய நம்ம வந்து அவங்கள வந்து துன்புறுத்தக்கூடாது அப்படின்றது. அப்புறம் வந்து மனோதவம், மனமும் வந்து அப்படிதான் வந்து மனமும் வந்து எப்பவுமே வந்து சிந்தனை வந்து மற்றவங்களை கெடுக்கிறது அப்படின்ற அந்த சிந்தனை இருக்கக்கூடாது அப்படின்றது. இது வந்து அஹிம்சை. எளிமையாக இருக்க வேண்டும். எல்லாமே வந்து எளிமையாக இருக்கும்ல. அப்படி எளிமையாக இருக்கும்போது தான் அந்த ஆஹ் இது வைஷ்ணவ எட்டிக்கெட்ல வந்து சொல்றது என்ன, எல்லா இதுலயுமே நார்மலா எந்த ஒரு கோவிலுக்கு போகும்போது பகவான் தான் முன்னிலைப்படுத்தி இருக்கணும். பிரதானமா இருக்கக்கூடியவர் வந்து பகவான் தான். அவருக்கு வந்து அலங்காரங்கள் வந்து செய்ய வரும். அதே மாதிரி நானும் அலங்காரம் பண்ணிட்டு போறது அப்படின்றது வந்து அபராதம் பண்ற மாதிரி அர்த்தம். அதனாலதான் கோவிலுக்கு எல்லாம் போகும்போது நல்லா டார்க் கலர்ல, டார்க் ரெட், டார்க் ப்ளூ, அந்த மாதிரி டார்க் கிரீன் அதெல்லாம் வந்து போட்டுன்னு போக கூடாது. அப்படி நம்ம போட்டுன்னு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஜனங்கள்லாம் வழியில நின்று லைன்ல நின்றுட்டு இருக்கா, அந்த டார்க் கலர் நம்ம போடும்போது பார்க்கக்கூடிய தன்மை வந்து இருக்கும். அதனால எந்த இடத்துக்கு போறோமோ அந்த இடம் அவர் தான் வந்து பிரதானம், பகவான் தான் வந்து பிரதானம். அதனால அங்க வந்து நம்ம எப்பவுமே வந்து எளிமையாக இருக்க வேண்டும். எல்லா இடத்துலயுமே வந்து எளிமையாக தான் இருக்கும். நீங்க வந்து மெத்த படித்தவர்கள் நிறைய பணம் வச்சுட்டு இருக்கவங்களா எப்படி இருக்காங்கன்னு பார்த்திருப்பீங்க. அவங்க வந்து ரொம்ப எளிமையா தான் இருப்பாங்க. நமக்கு நடுவாந்திரத்துல வரக்கூடிய பணங்கள் அவங்க மாத்திரம் தான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப படோடமா வந்து ஜாஸ்தியா இருக்கும். சோ அது வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். அஹிம்சையை வந்து யாரையுமே வந்து ஹிம்சிக்க கூடாது. அது வந்து வாய்மை, வாய்மைக்கு வந்து இவரே வந்து உதாரணம். நிறைய யுதிஷ்டரே வந்து உதாரணம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. கோபம் வந்து இருக்கு, கோபத்துல இருந்து வெளியே வந்திருக்கணும். அடுத்தது வந்து துறவு, துறவு அப்படின்னு வந்து பற்றின்மை அப்படின்ட்டு வந்து சாந்தியாக இருக்கணும், எப்பவுமே வந்து அமைதியாக இருக்க வேண்டும். குற்றம் காண்பதில் விருப்பமில்லை. சில பேர்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க, அது சரியில்லை இது சரியில்லை. இதான் ஒரு தினம் வந்து இந்த ஒரு 1 ஹவருக்கு ஒரு தடவை, 1 ஹவரோ இல்லை 10 மினிட்ஸ்க்கு ஒரு தான் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு செயல் வந்து அவங்க செஞ்சுட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி குற்றம் காண்டுட்டே தான் இருக்கும். ஏன் இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்றது சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து குற்றம் காணக்கூடாது. எல்லா பேர்லயும் எந்த உயிரினமாகட்டும் அது பேர்ல வந்து கருணை நமக்கு வந்து இருக்க வேண்டும். பேராசை வந்து இருக்கக்கூடாது. அந்த மாதிரியான தன்மையில இருந்து நம்ம விடுபட்டு கண்ணியமா நடக்கணும். எங்க போனாலும் லாஃபுல்லா வந்து நடக்கணும். வெட்கம், வெட்கம் அப்படின்னு வரும்போது எந்த இடத்துல நம்ம வெட்கம் பட வேண்டுமோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பா வந்து வெட்கப்பட வேண்டும் அப்படின்றாங்க. இது வந்து மன உறுதி வந்து அவங்களுக்கு வந்து இருக்கு. சில பேர்லாம் வந்து பார்த்திருக்கீங்க, நிறைய புகழ் பெற்றிருப்பாங்க. ஆனா அந்த சேம் டைம் வந்து பப்ளிக் வந்து இது பண்ணும்போது ரொம்ப வெட்கப்படுவாங்க. ஷைனஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுதான். சோ மன உறுதி வேணும். எல்லா இடத்துலயும் எந்த இது பண்ணாலும் என்னால இது முடியும், பகவானோட அனுகிரகம் இருந்தது அப்படின்னா நல்லா முடியும் அப்படின்ற மன உறுதி வேணும். வீரம் வேணும். ஆண்களுக்கு உண்டான வீரம் வந்து இருக்கு. மன்னிக்கும் தன்மை, எல்லாருமே வந்து வன்மத்தோட நம்ம வந்து பார்க்க கூடாது. தைரியம் வந்து வேணும். இது பண்றதுக்கு தைரியம் அப்படின்னு. தூய்மை, தூய்மை சௌச்சம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. எந்த இடமா இருந்தாலும் தூய்மையாக இருக்க வேண்டும். நம்ம பகவானை வந்து வைக்கக்கூடிய இடம் வந்து தூய்மையாக இருக்கணும். அங்கெல்லாம் ஒட்டடா ஃபார்ம் பண்ணி அதை அப்படியே வந்து விளக்குல வந்து எண்ணெய் அப்படியே பல நாள் தேய்க்காது எப்படி இருக்கோ அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் வந்து விளக்கெல்லாம் ஏற்றவே கூடாது. தினமுமே வந்து விளக்க வந்து தூய்மைப்படுத்தி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஏத்தணும் அப்படின்ட்டு வந்து இது வந்து பொறாமையின்மை, யாரை பத்தியும் வந்து பொறாமைப்படக்கூடாது. மரியாதை எதிர்பார்க்க கூடாது. இப்ப நான் ஒரு இடத்துக்கு போறேன் அப்படின்னா எல்லாரும் என்ன வந்து பாக்குறாங்களா அப்படின்ட்டு வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றது. இருத்தல், மரியாதை எதிர்பார்க்காமல் இருத்தல் இது ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனை தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இந்த 3 ஸ்லோகமும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்லோகம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து அசுர குணங்கள் பத்தி வந்து சொல்றோம். இது வந்து என்ன அப்படின்னா 21 குணங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தெய்வீக குணங்கள். இது வந்து 6 6 குணமே வந்து இந்த எல்லாரையும் வந்து ஆட்டி படைக்கின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். தம்போ தர்ப்பம் இது வந்து என்ன அப்படின்னா இது படி பிரபுஜி. तम्बो दर्पो अभिमानश्च क्रोधः पारुष्यमेव च अज्ञानं साभिजातस्य पार्थ संपद मासुरीम्. ஆசுர குணங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பரதனின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, தற்பரமே இருக்கு. எப்பவுமே நம்மளை பத்தி நம்ம தற்பரம் பண்ணிட்டே இருப்பேன். நான் இப்படிப்பட்டவனாக்கும் அப்படிப்பட்டவனு, நான் இதெல்லாம் வந்து பண்ணியிருக்கேன் தெரியுமா, நான் அங்கெல்லாம் போயிருக்கேன், எனக்கு இவ்வளவு எல்லாம் அவார்ட்ஸ் எல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ட்டுலாம் நம்ம தற்பரம் பண்ணிக்கிறது. அப்புறம் வந்து அகந்தை, வீண் அகந்தை. அகந்தை வந்து
கொஞ்சம் நஞ்சம் இல்ல, அவ்வளவு வந்து அகந்தை. எதை பார்த்து அப்படின்னா அதான் வந்து சொல்றது இல்லையா, நம்ம வந்து கர்வம் வந்து ஜாஸ்தி வந்து படக்கூடாது. வீண் அபிமானம். ஒருத்தர் பேர்ல வந்து அபிமானம் வைக்கலாம், அது வீணா வந்து ஆக்கக்கூடாது. அவங்க நிச்சயம் எனக்கு நல்லா பண்ணுவாங்க, எனக்கு தான் பண்ணி தருவாங்க அப்படின்ற அபிமானம் இருக்காது. அபிமானம் வைக்கக்கூடாது. அப்படி வைக்கக்கூடியவர்கள் தான் அசுரர்கள். கோபம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கோபம் எக்கச்சக்கமா வந்து நம்ம வந்து அசுரர்கள் எந்த இது வந்து பார்த்தாலும் கோபம் அவங்க கிட்ட வந்து மேலோங்கி இருக்கும். கொடூரமாக செயல்படுவார்கள். நம்ம எந்த ஒரு அசுரன் எடுத்திருந்தாலும் இந்த குணங்கள் அத்தனையும் நம்ம வந்து நம்ம கண் முன்னாடி வந்து நிற்கும். கொடூரமா இருக்கும். அவங்களுக்கு வந்து அறியாமை இருக்கும். அறியாமை அப்படின்னா நீங்க எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து ஏறவே ஏறாது. ஏன்னா அவங்க மனசு வந்து மைண்ட் முழுக்க என்ன இருக்குன்னா குரோதம், காமம், அப்புறம் வந்து இந்த கொடூரமான செயல்கள், அறியாமை, இதெல்லாமே தற்பெருமை, இதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும்போது அந்த இடத்துல புத்திமதி வந்து எடுக்கவே எடுக்கும். ஆகியவை அது அசுர இயல்புடைய குணங்களாகும் அப்படின்றது. இப்போ இங்க வந்து தெய்வீக குணங்கள் வந்து என்ன தரும் நம்மளுக்கு அப்படின்னா முக்தி தரக்கூடியவை. தெய்வீக குணங்கள் நம்மளுக்கு வந்து தெய்வீக குணங்கள் நிறைய வளர்க்க வளர்க்க என்ன ஆகும் அப்படின்னா திருப்பி திருப்பி இந்த ஜடபூமியில பிறக்கிறது வந்து கம்மியாயிட்டு வரும். ஆனா அசுர குணங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பந்தப்படுத்தும். எல்லாருமே எனக்கு இது பேர்ல பற்றுதல், அது பேர்ல பற்றுதல் அப்படின்றது பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாது, நீ தெய்வ குணங்களோடு பிறந்திருக்க. இது ஒரு பெரிய வரம் இல்லையா? பகவான் வாயாலேயே அர்ஜுனனை வந்து சொல்றார், நீ தெய்வ குணங்களோட இருக்கின்றாய் அப்படின்னு. அது எவ்வளவு பெரிய வரம் இல்லையா? அர்ஜுனன் அதுவே வந்து நிறைய தவம் பண்ணியிருக்கா அப்படின்ட்டு வந்து சொல்றார். சோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பிருத்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் படைக்கப்பட்ட உயிர் வாழ்வில் தெய்வீகமானவர் அசுர குணங்கள். ரெண்டு வகையான மக்கள் வந்து இருக்காங்க. ஒண்ணு வந்து தெய்வ குணம் படைத்தவர்கள், இன்னொன்னு வந்து அசுர குணம் வந்து படைத்தவர்கள். நீங்க வந்து பஞ்சாங்கம்லாம் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரம் வந்து தெய்வ குணம், இந்த நட்சத்திரம் வந்து அசுர குணம் அப்படின்ட்டு வந்து தெய்வ குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக நிறைய வந்து தெய்வ குணங்களை பத்தி நான் சொல்லிட்டேன். இப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா அசுர குணங்கள் பத்தி நான் அதோட விளைவுகள் பத்தி எல்லாம் நான் உங்ககிட்ட வந்து சொல்ல போறேன் அப்படின்றது. சோ அசுர குணம் இருக்கக்கூடியவர் என்ன அப்படின்னு இது படிங்க. பிரவருத்திம் ச நிவೃத்திம் ச प्रवृत्तिं च निवृत्तिं च जनान विदुरासुराः न शौचं नाभिचाचारो न सत्यं तेषु विद्यते. हरे कृष्णा. நான் சௌச்சம் அப்படின்னால குளிக்கவே மாட்டாங்க. குளிக்கிறது हम्म, அப்படின்னா ஒரு பெரிய சோம்பேறித்தனம். சௌச்சம் வந்து இருக்கவே இருக்காது, தூய்மையாக இருக்கவே மாட்டாங்க அப்படின்றது. பிரவருத்திம் ச நிவೃத்திம் ச, அதாவது எதெல்லாம் வந்து இந்த வேதத்துல சொல்றக்கோ எதெல்லாம் வந்து நல்லது அப்படின்னு சொல்றதோ அதுக்கு ஆப்போசிட்டா நடக்கக்கூடியவர்கள் தான் அவங்க வந்து சுரத்தன்மை உடையவர்கள். என்ன செய்ய வேண்டும் என்று, என்ன செய்யக்கூடாது என்று அது பத்தி வந்து தெரியவே தெரியாது. இது செய்யலாம், இது செய்யக்கூடாதுன்னா கிடையாது, எல்லாத்தையும் வந்து செஞ்சுக்கணும். அவங்க கிட்ட அந்த தூய்மை இருக்கு. தூய்மையான அந்த முறையான நடத்தையும் வந்து இருக்கிறாங்க. இப்படி எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்ற வந்து இப்படிதான் வாழணும் அப்படின்ட்டு இருக்கக்கூடியவர்கள் வந்து தெய்வீக குணம். எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்றவர் தான் வந்து அசுரகுணம். இப்ப வந்து நாமளே வந்து நினைச்சு பார்க்கலாம். நம்ம இப்ப நீங்க எல்லாம் வந்து சின்ன வயசுல இருந்த அது இப்ப நான் உங்களெல்லாம் வந்து நீங்க வந்து யுவர் எக்ஸ்போஸ் டு இந்த அசுர குணங்கள் நிறைய இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல தான் நீங்க எல்லாம் இருந்திருக்கீங்க. நாங்கெல்லாம் வந்து நாங்க வந்து நினைச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது எவ்வளவு எல்லாம் வந்து அந்த மாதிரி இல்லவே இல்லையே, ஏன் இப்ப எல்லாருமே வந்து போட்டி பொறாமை நிறைய இருந்துருக்கு அப்படின்ட்டு எங்களுக்கு வந்து நான் நினைக்க தோணுது. எதை எடுத்தாலும் வந்து எதிருமே வந்து அவங்க நம்பவே முடியாதுன்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்காங்க. யாரையும் நம்புறது இல்ல, நம்ப முடியறது இல்ல அப்படின்ட்டு சொல்றோம் இல்லையா? இது எல்லாமே வந்து அசுரம். இப்ப வந்து அசுரங்கள் வந்து மேலோங்கி இருக்கின்றன. எதுவுமே வந்து சொல்றதே வந்து புரிஞ்சிக்க கூடாதவர்களாக இருக்கின்றனர். இதுக்கு நடுவுல வந்து தெய்வ குணம். அதனாலதான் நான் வந்து என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து பேரண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்றேன், நீங்க எல்லாம் வந்து எப்பவுமே வந்து கட்டுப்பாடு அப்படின்னு வச்சுட்டு இருக்கீங்க. கட்டுப்பாடு வைக்கலாம், ஆனா ஃபர்ஸ்ட் அந்த கட்டுப்பாடு நம்ம ஃபாலோ பண்றோமான்னு பாருங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா நாளைக்கு வந்து அந்த குழந்தைகள் வந்து உங்களை வந்து சுட்டி காமிக்க கூடாது. என்ன பொய் சொல்லாதன்னு சொன்ன, நீயே பொய் சொல்றியே அப்படின்ட்டு வந்து பசங்க சுட்டி காட்டும். அதனால பொய் சொல்லாத அப்படின்னு சொன்னேன்னா நம்ம வந்து பொய் சொல்லக்கூடாது. அதுதான் வந்து இருக்கு. ஏன்னா அப்பா வந்து சொல்லுவாரு, அந்த அப்பா அவங்க ஃப்ரெண்டு வராரு அப்படின்னு, யாருப்பா அப்படின்னு. அப்பா வருவாரு, ஐயோ ஆனாப்பா நான் வந்து நான் அவன் வரும்போது புடிச்சான்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், விடவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ள போயிட்டு நான் இல்லைன்னு சொல்லு அப்படின்னு. அப்ப வந்து அப்பா இல்லைன்னு சொல்ல சொன்னாரு அப்படின்னு சொல்லி பையன் வந்து சொல்லுவான். அவனுக்கு வந்து சின்ன குழந்தையா இருக்கு, வயசு கொஞ்சம் ஏஜ் ஆயிட்ட அப்புறம் அவன் சொல்ல அப்பா இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்லுவான். சோ இது என்ன அப்படின்னா நாமளே வந்து பசங்களுக்கு வந்து பொய் உரைக்கிறதுக்கு சொல்லித்தரோம். சரி கூடிய மட்டும் வந்து நம்ம எதெல்லாம் நம்ம வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸா கொடுக்குறோமோ அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிருக்கோம் அப்படின்னு.
இங்க வந்து இந்த அசுர குணம் இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த ஞானம் எதுவுமே வந்து கிடையாது. தூய்மையாக இருக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒண்ணு என்ன அப்படின்னா மன தூய்மையும் கிடையாது, புற தூய்மையும் கிடையாது, அகத்தூய்மையும் வந்து கிடையாது. முறையான நடத்தை வந்து கிடையாது. முதல்லலாம் வந்து இப்படிதான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. நம்ம வந்து சம்பாதிச்சு வாழணும், பிறரை வந்து ஏமாத்தக்கூடாது அப்படின்ற இதுதான் நம்ம வாழணும் அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி ஒரு நாள் வாழலாம் அப்படின்றது தினமும் செய்தி வந்து வந்துட்டே இருக்கு. பணம் கொடுத்தாச்சு அப்படின்னு இப்போ வந்து எது ஜாஸ்தி டாமினன்ட் இருக்கு அப்படின்னா பணம் தான். பணம் கொடுத்தாச்சு அப்படின்னா உனக்கா நான் எதை வேணாலும் செய்வேன் அப்படின்றதுக்காக தான் மக்கள்லாம் வந்து இருக்கு. அதுதான் வந்து முறையான நடத்தையோ வாய்மை வந்து கிடையாது. அதாவது ஸ்பீக்கிங் த ட்ரூத் வந்து இருக்கவே இருக்காது. அவர்களில் காணப்படுவது இல்லை. இத வந்து பிரபுபாதர் வந்து எதுக்கு போன போது அமெரிக்காவுக்கு போன போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது பிரபுஜி. உங்க அம்மா கிட்ட கேட்டா உங்களுக்கு வந்து தெரியும். அம்மா அம்மா கிட்ட கேட்டா அவங்க வந்து சொல்லுவாங்க. அந்த காலத்துல வந்து ஹிப்பீஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அமெரிக்கால. ஹிப்பீஸ்ன்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு மூவி கூட வந்திருந்தது. அந்த மூவில வந்து ஹரே கிருஷ்ணா மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து பாடுறது. அந்த அந்த ஹிப்பீஸ் எல்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்னா எப்பவுமே வந்து போதையில வந்து அடிமையாக குளிக்க மாட்டாங்க. எப்படி வேணாலும் எப்படி எங்க கண்ட இடத்துலயும் வந்து வாழறதுக்கு இருக்கக்கூடியவர்கள் வந்து பிரபுபாதர் வந்து போயிருந்த போது அவர்கள் நிலைமை எல்லாம் வந்து பார்த்தாரு. எப்படி வந்து பகவான் வந்து அர்ஜுனனை வந்து ஃபோர்ஸ் பண்ணலையே அதே மாதிரி வந்து என்ன பண்ணாரு அவரு தன்னுடைய இந்த மிருதங்க வச்சுட்டு அங்க வந்து பகவானை பத்தியான பாடல்கள்ல வந்து பாடும்போது அந்த பாடல்கள் வந்து ஈர்ப்பு கிடைக்கும் போது அவங்க வந்து பிரபுபாதத்தை வந்து எப்படி இருக்கணும் போகணும் அப்படின்ட்டு அவங்களாவே வந்து கேட்கும்போது பிரபுபாதர் வந்து அவங்க அதுல இருந்து என்ன அப்படின்னா எல்லாரும் வந்து மாறினாங்களா அப்படின்னு எல்லாரும் மாறல. ஒருத்தர் மாறினாலே போதும் அப்படின்ற மாதிரி அந்த பிரின்சிபல்ல இருந்தாரு. நிறைய பேர் வந்து அந்த வாழ்க்கையை விட்டு இந்த வாழ்க்கையை நெறியாக வாழக்கூடிய வாழ்க்கையை வந்து வாழ ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு யாருமே இல்லாதபடி இருந்தது அந்த சமயத்துல. ஸோ ஏன்னா அங்க வந்து உச்சகட்டம் என்ன இருந்தது அப்படின்னா எல்லாமே இருக்கு அப்படின்ற ஒரு மமதை வந்து அந்த நாட்டுக்கு வந்து இருக்கு. ஸோ அது அந்த மமதை வந்து பேரழிவு தான் வந்து வரும். அதான் வந்து கிருஷ்ணர் வந்து யார் மூலமா வச்சு அந்த நெறிப்படுத்துறதுக்கு வந்து யார் மூலமா அனுப்புவாரு அப்படின்னா பிரபுபாதர் அந்த இடத்துக்கு போயிட்டு அவருக்கு எல்லாமே எடுத்து சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இஸ்கானுடைய இன்டர்நேஷனல் சென்டரே வந்து நியூயார்க்ல வந்து அங்க வந்து நிறைய பேர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனக்கு வந்து எப்படி போகணும் வாழ்க்கை எப்படி போகணும் அப்படின்ட்டு சொல்லி கொடுத்தது வந்து இஸ்கான் அப்படின்ட்டு அவங்க வந்து அங்க ஸ்கூல்ஸ் எல்லாமும் வந்து இஸ்கான் மூலமா வந்து நடத்தும். ஸோ இந்த நெறிப்படுத்துறதுக்கு வந்து யாராவது ஒருத்தர் பகவான் வந்து ஏன்னா அவங்களுக்கு வந்து தத்தளிக்கிறாங்க எப்படி போறதுன்னு தெரியல. அவங்கள வந்து நெறிப்படுத்துறதுக்கு பிரபுபாதர் வந்து அவரை போய் அவங்கள எல்லாம் போய் கொஞ்சம் நல்லா நெறிப்படுத்தி அவங்கள வந்து ஒரு பக்தி மார்க்கத்துல வந்து செயல்படுத்தினாரு அப்படின்ட்டு வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க இது ரொம்பவே ஜாஸ்தியா இருந்திருக்கு. அசத்தியம் அது எப்பவுமே வந்து பொய் தான் அவங்க கிட்ட. பொய் தான் வந்து நிறைய ஒரு அசத்தியம் அப்பிரதிஷ்டம் ஜெகத் ஆகூர் அதீஸ்வரம் அபரஸ் அபரஸ்பர சம்பூதம் கிம் அந்நிய காம ஹைத்துக்கம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவர்கள் யாரு அப்படின்னா தசுரகுணமுடையவர்கள் வந்து உலகம் பொய் என்றும் இந்த உலகம் வந்து பொய்யானது அவங்க வந்து பொய் சொல்லுவாங்க. இப்ப வந்து அதுதான் நடந்துட்டு இருக்கு. இவங்க எல்லாருமே வந்து நாத்திகத்தன்மை இந்த உலகம் ஒண்ணும் இல்ல கடவுள் அப்படின்றது ஒண்ணும் கிடையாது அப்படின்றது. சோ கடவுள் எதுவும் கிடையாது அப்படின்னா அவங்க என்ன இப்ப நம்ம தமிழ்நாட்டுல நடந்திருக்கிறது என்ன அப்படின்னா கடவுள் என்ன கிடையாதுன்னா இந்து கடவுள் கிடையாதுன்னு தான் வந்து சொல்லுவாங்க. மத்த கடவுள்லாம் இருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ இவங்க உலகம் வந்து பொய் என்றும் அஸ்திவாரமே கிடையாது. இந்த உலகத்துக்கு வந்து அஸ்திவாரம் எதுவுமே ஃபவுண்டேஷனே கிடையாது என்றும் அதை கட்டுப்படுத்துறதுக்கு பகவான் என்று யாருமே வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்மளை கட்டுப்படுத்துறதுக்கு யாருமே கிடையாது. இவங்க எல்லாம் வந்து அந்த அசுர குணம் இருக்கக்கூடியவர்கள் வந்து தன்னுடைய அப்பா அம்மாக்கு அடங்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நிச்சயம் வந்து இருக்க மாட்டார். அதனால்தான் அவங்க எதனால வளர்க்கப்பட்டார்கள் அப்படின்னா காம இச்சையால் உண்டாக்கப்பட்டது. இந்த பூமியை வந்து காம இச்சைக்காக எப்பவுமே வந்து நம்ம என்ஜாய் நிறைய பொருட்களை சேர்க்கணும் என்ஜாய் பண்ணணும் எப்பவுமே வந்து செக்ஸ் லைஃப்ல இருக்கணும் அப்படின்றதுதான் அவங்களுக்கு வந்து காமத்தை தவிர வேற எதுக்காகவும் இந்த உலகம் வந்து படைக்கவில்லை அப்படின்ட்டே வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. இதுதான் நிறைய இடத்துல இருந்திருக்கு. அதனால எந்த பெண்ணை பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த காம உணர்ச்சியோட பாக்குறது தான் அவங்களுடைய வேலையே அப்படின்றது. இந்த இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜகம் அதாவது இந்த உலகம் அழிக்கிறதுக்கு வந்து யாருமே வந்து போவே வேண்டாம். அந்த இருக்கக்கூடிய மனிதர்களே வந்து அதை வந்து அழிக்கிறது தான் வந்து இங்க வந்து சொல்லுவோம்.
எப்படி அப்படின்னா நம்ம வந்து 2வது உலகப் போர் முடியும் போது என்ன ஆச்சு அப்படின்னா தான் வந்து உலகத்திலேயே வந்து என்னோட நாடுதான் சிறந்த நாடு அப்படின்ட்டு அமெரிக்கா வந்து என்ன பண்ணிது அப்படின்னா ஜப்பான் பேர்ல வந்து குண்டு போடுது, ஹிரோஷிமா நாகாசாக்கின்னு சொல்லிட்டு. சோ இன்றைக்கும் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய தாக்கம் வந்து இன்றைக்கும் வந்து குழந்தைகள் பிறக்கறதுல வந்து அது வந்து கொஞ்சமான வந்து மாசு வந்து இருந்துட்டே தான் இருக்கு அப்படின்ட்டு வந்து ஏன்னா அதனோட வீரியம் வந்து அவ்வளோ வீரியம் எத்தனையோ வருடங்கள் ஆயிடுத்து. இருந்தாலும் அதனோட வீரியம் வந்து இன்னும் இருந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றேன். இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அவங்களுக்கு வந்து அறிவுன்றது கிடையாது. தம்மை இழந்தவர்கள் அப்படின்னா தான் எதற்காக தோன்றினோம் அப்படின்ற அந்த சுய நினைவு அப்படின்றது இல்ல. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் எப்படியாவது என்னுடைய அகந்தைய வந்து அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் குடுக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க, எத ஒண்ணாலும் வந்து கண்டுபிடிச்சு அத வந்து பிரயோகிக்கிறாங்க. சோ என்ன பண்றாங்க அப்படின்னா, உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் வந்து ஈடுபட்டு நெறைய வார்ஸ் நடந்துட்டு இருக்கு. எல்லா இடத்துலயும் வந்து யாரு வந்து இதுல வந்து சிறந்தவர் அப்படின்னு காமிக்கிறதுக்காகவே இப்ப நம்ம ரீசெண்டா பார்த்தது வந்து ஈரானுக்கும் இதுக்கும் நடந்தது, ரஷ்யாவுக்கும் வந்து யுக்ரைனுக்கும் இதுக்கும் நடந்தது அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா யார் வந்து இப்ப சிறந்தவர்கள் அப்படின்னு காமிக்கிறதுக்காக இதெல்லாம் வந்து நடக்கிறது. இதே எப்படி பில்டிங்ஸ் எல்லாமே அப்படியே வந்து அழிஞ்சு போகுது. எத்தனையோ மக்கள் வந்து உயிரை வந்து கொடுத்திருக்காங்க. சோ இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கும்போது அசுர குணம் தான் வந்து மேலோங்கி இருக்கு. இப்ப தமிழ்நாட்டிலேயே எடுத்திருந்தாலும் நிறைய வந்து முன்னாடி எல்லாம் வந்து இலங்கையில நடந்த வன்முறை எல்லாம் வந்து பார்க்கும்போது அது நம்ம வந்து மனசுக்கு வந்து சொல்றதுக்கே வார்த்தைகள் இல்லை அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். இந்த பாகிஸ்தான் வந்து நிறைய இடத்துல நம்மள வந்து டெரரிஸ்ட் அட்டாக்னால நிறைய வந்து உயிர் சேதம் வந்து நிறைய இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுர குணம் வந்து மேலோங்கி இருக்கு அப்படின்ட்டு வந்து இந்த அசுர குணம் மேலோங்கும் போது தான் நம்ம வந்து நிறைய பகவானை பத்தியான சிந்தனைகள் பிரார்த்தனைகள்லாம் வந்து பண்ணணும் அப்படின்றது. காமம் காமம் எது ரொம்ப இது 4 இதுதான் வந்து 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் சொல்றாங்க இல்லையா, ஃபாலோ பண்ணணும். நம்மளோட இஸ்கான்ல வந்து இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் கண்டிப்பா வந்து நம்ம வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். இதெல்லாமே இருக்கக்கூடாது. இல்லிசிட் இப்போ தகாத உறவு வச்சுக்க கூடாது. அப்புறம் வந்து சூதாட்டம் வந்து கூடாது. அப்புறம் வந்து அந்த இன்டாக்சிகேஷன், அதாவது இன்டாக்சிகேஷன் அப்படின்னா மது குடிக்கிறதுக்கு மாத்திரம் இன்டாக்சிகேஷன் கிடையாது. இந்த கஃபேன் அப்படின்னு இருந்தாலும் இன்டாக்சிகேஷன். அதனால்தான் வந்து காஃபி டீ வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து மாமிச உணவை வந்து உண்ணக்கூடாது. மாமிச உணவு அப்படின்னு வரும்போது ஈவன் வந்து இதுவுமே வந்து மாமிச உணவாக கன்சிடர் பண்ணாங்க. ஆனியனும் கார்லிக்கும் அதுதான் வந்து மன மாற்றத்தை வந்து நிறைய வந்து கொடுக்கும். அதனால இந்த 4 வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்ட்டே வந்து இந்த 4ம் எதை வளர்க்கும் அப்படின்னா அசுர குணத்தை தான் வளர்க்கும் அப்படின்ட்டு வந்து ஓ அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாதவர்கள். அவர்கள் வந்து கொஞ்சமும் வந்து திருப்தி அடைய மாட்டாங்க. என்ன அப்படின்னா நீங்க பார்த்திருப்பீங்க, சாப்பிடுறதுலயே பிடிச்சு அவங்களுக்கு வந்து திருப்தியே வராது. இன்னுமே வந்து நான் நிறைய வந்து பார்த்திருக்கேன். கூட உட்காரும் போதே எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். என்ன அப்படின்னா நாங்க நிறைய வந்து ட்ரைனிங்ஸ்க்காக நிறைய ஊருக்கெல்லாம் போகும்போது நிறைய வந்து கூட வரக்கூடிய நிறைய இவங்கதான் இருப்பாங்க. நான் வெஜிடேரியன்ஸ். ஸோ அவங்க உட்கார்ற இடத்துல நம்ம உட்காரும் போதே பகவானே என்ன ஒரு நிலைமைக்கு கொண்டு வச்சுட்டே அப்படின்னு தான் என்னால கேட்க வேண்டியது இது பகவான்கிட்ட வந்து சொல்ல வேண்டியதா இருக்கும். ஸோ அந்த நல்லவேளை முக்காவாசி என்ன ஆகும் அப்படின்னா நாங்க தனி டேபிள், யாரெல்லாம் வெஜிடேரியன் அவங்க தனி டேபிள், மிச்சவங்க எல்லாம் வந்து தனி டேபிள் அப்படின்ற மாதிரி கொஞ்சமும் வந்து யோசிக்க மாட்டாங்களா? இந்த மாதிரி வந்து இந்த இதெல்லாம் வந்து சாப்பிடுறோமே அப்படின்ட்டு யோசிக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு அந்த அறிவு பகவான் அவங்களுக்கு கூட நீங்க அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்கணும். கொஞ்சமும் வந்து திருப்தியே அடைய மாட்டாங்க. தினம் நான் வெஜிடேரியன் காலையில மத்தியானம் சாயங்காலம் எல்லாமே வந்து அதுதான் வந்து யூஸ் பண்ணுவோம். இது வந்து காமத்திடம். சோ இது வந்து மேலோங்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா இந்த இது திருப்தி அடையாத இருக்கக்கூடியவர்கள் வந்து என்ன அப்படின்னா இந்த காமம் வந்து அவங்க கிட்ட வந்து ஜாஸ்தியா இருக்கு. எதை பார்த்தாலுமே வந்து காமம் வந்துச்சு அதை கவர வேண்டும் அப்படின்ற அந்த இது இருக்கும். கர்வம் வந்து கர்வம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். பொய் கௌரவம், அதாவது வரட்டு கௌரவம் சொல்லுவாங்க. அவங்க யாருக்கிட்ட எல்லாம் அந்த வரட்டு கௌரவம் இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து இந்த இது அசுரகணம் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். சில பேர்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, நீ வந்து நகையே போட்டுக்கவே இல்லையே, நீ எப்படி அந்த கல்யாணத்துக்கு போவ, அவ்வளவு பெரிய பணக்கார கல்யாணம் ஆச்சே அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க.
நான் தான் சொல்ல நம்ம வந்து நிறைய நகை போட்டுட்டு போகணுன்ற அவசியம் கிடையாது. போனா நம்ம கூப்பிட்டா பத்திரிகை கொடுத்தாங்க போறோம் நம்ம அவ்வளவுதான். பத்திரிகை அது வந்து கூப்பிட்டா போறோம், இல்லைன்னா நம்ம திரும்பி வந்துட்டே இருக்கோம். நம்மளுடைய என்ன பண்ணணுமோ அதை செஞ்சுட்டு நம்ம கிளம்பி வந்துட்டே இருக்கோம் அப்படின்ட்டு. ஆனா அவங்க சொல்றதோட மாறாக தான் வந்து நடக்கிறது. அதனாலதான் வந்து நிறைய பெரிய பணக்காரர்கள்லாம் வந்து உங்களுடைய பகட்டுத்தன்மையை வந்து பார்க்க மாட்டாங்க. உங்க இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணத்தை தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. அந்த பொய் கௌரவம்ன்றது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இந்த வரட்டு கௌரவம் தான் சொல்லுவாங்க இல்லையா? வந்து ஒண்ணுமே இருக்காது. ஆனா அங்க போனோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே பந்தா பண்ணிப்பாங்க. நான் வரனா இல்லையான்னு பாக்குறாங்க அப்படின்னு. நாம என்ன அஹ் நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்மள வந்து விழுந்து வந்து கவனிக்கிறது, இது எல்லாமே வந்து வரட்டு கௌரவம். இப்ப அவங்களுக்கு வந்து உங்க பேர்ல வந்து ஆசை இருக்காது. உங்க பேர்ல வந்து பயம் தான் இருக்கு. நீங்க ஏதாவது வாய் விட்டுருவீங்களோ, நீங்க ஏதாவது அனாவசியமா வந்து சண்டை போட ஆரம்பிச்சிருவீங்களோ அப்படின்னு பயந்துட்டு நம்ம கிளம்புற வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாவே இருப்பாங்க. நம்ம கிளம்பிட்டோம் பாடி வேலை கிளம்பினா சீக்கிரம் சாப்பிடாது, இல்லைன்னா அவ்வளவுதான் என்ன கலாட்டா பண்ணியிருப்பாரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த வரட்டு கௌரவம் வந்து மத்தவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து அச்சத்தை வந்து கொடுக்கும். எப்போதும் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுரகுணம் இருக்கக்கூடியவர்கள் வந்து எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமான விரதமற்ற பொருட்களில் கவனம். தூய்மையான விரதங்கள், தூய்மையற்ற விரதங்கள், அதாவது எதெல்லாம் வந்து தூய்மையற்றதோ அந்த இதுக்கெல்லாம் வந்து விரதம் மேற்கொள்வார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அப்புறம் வந்து அவங்க நிரந்தரமற்ற பொருட்கள். நிரந்தரமற்றனா இந்த ஜடபூமியில இருக்கக்கூடிய பொருட்கள் அத்தனையுமே வந்து நிரந்தரமற்றது. அந்த மாதிரி பொருட்கள் மேல அவங்க வந்து கவரப்படும். எல்லாமே டெம்பரரி பிளஷர்ஸ். இதுக்காக தான் வந்து ஆசைப்படும். இந்த இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் நாகரிகம் வளர்ச்சியில நாகரிகம்ன்ற பேர்ல வந்து நிறைய வந்து பண்ணக்கூடியவர்கள் வந்து இது இருக்காங்க. என்ன அப்படின்னா மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை வந்து புலன்களை திருப்தி செய்வது என்று அவர்கள் நம்புகின்றனர். நம்ம வந்து எதுக்காக இந்த பூமியில பிறந்திருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய புலன்களை வந்து திருப்தி செய்வதற்காக தான் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்ட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இவ்வாறு வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எதை பத்தி கவலைப்படுறதுன்னே தெரியல, எல்லாத்துக்குமே வந்து கவலைப்படுவாங்க. சில பேர்லாம் வந்து அவங்களுக்கு எந்த கவலையும் இருக்காது. கவலையிலேயே கவலைப்படுபவர்களாக தான் நிறைய பேர் இருக்கு. ஆசைகள் வந்து நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேர்க்கிறது. செல்வம் தான் அவங்களுக்கு வந்து பிரதானம். நீங்களே வந்து உற்று நோக்கினீங்க அப்படின்னா நம்ம வந்து எது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பிரதானமா இருக்கு அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பணம் தான் நிறைய வந்து பிரதானமா இருக்கு. பணம் அப்படின்றது வந்து இன்னைக்கு வரும் நாளைக்கு வந்து போகும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கு. இன்னைக்குமே வந்து மனித நேயம் தான் நம்மள வந்து கை தூக்கி விடும் மொழி. இந்த பணம் வந்து நம்மள வந்து கை தூக்கி விடும். இந்த பகவான்கிட்ட போறதுனால பணம் இல்ல, பகவான் வந்து அந்த மாதிரி வந்து எதிர்பார்க்க நீ சர்வீஸ் பண்ண, உனக்கு பணம் இல்ல அப்படின்றியா? பணம் இருக்கிறவங்க பணம் கொடுத்துட்டு போறாங்க. பணம் முடியல அப்படின்னா சரீரத்தால நம்ம வந்து பண்ண வேண்டும். அதுக்காக வந்து அவங்கள மாதிரி நான் இல்லையே இவங்கள மாதிரி இல்லையே அப்படின்றதெல்லாம் நம்ம நேர்தான் வந்து சொன்னேன்னு வச்சுக்கோங்க. ஜானா தேவி அப்படின்றவங்க வந்து அவங்களுக்கு வந்து பணம் எதுவுமே கிடையாது. வீட்டு வேலை தான் நிறைய வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. பணம் எதுவுமே கிடையாது. ஆனா அந்த வீட்டு வேலையிலயும் வந்து அவங்க வந்து பகவான் சேவையில அவங்க வந்து மூழ்கி இருந்ததுனால அவருக்கு ஈஸியா வந்து அவங்களுக்கு வந்து முக்தி வந்து கிடைச்சது. எப்படி அப்படின்னா அவங்க பகவத் சேவையில வந்து நிறைய ஈடுபட்டாங்க. அவர் விட்டல்லே அவங்கள வந்து அவர் பக்கத்துல உட்காந்து அவங்களுக்கு வந்து ஊட்டி விட்டுருக்காங்கன்னா வந்து பாத்துக்கோங்க அப்படியே ஒரு பகவத் சேவையில வந்து இருந்திருப்பாங்க. அதுதான் வந்து இந்த இந்த அசுரகணம் வளர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க, பகவானை வந்து நம்ம வந்து திங்க் பண்றதுக்கான நேரம் கூட வந்து இருக்காது அவங்களுக்கு அப்படின்ட்டு. இந்த 13, 14, 15 இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுரத்தன்மையுள்ளவர்கள் வந்து என்னெல்லாம் எண்ணுகின்றார்கள். இந்த 3 பிக்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 3மே வந்து உங்களுக்கு இதை ஐடென்டிஃபை பண்ண முடியுதா? இந்த முதல் பிக்சர் குழந்தைய மடியில போட்டுட்டு இருக்காரு, யாரு அவருங்க? ஹரே கிருஷ்ணா. ஆம். 3வது பிக்சர் புரியுது. ராவணன் வந்து வேஷத்துல ஆமா வர்றாரு. ஆமா சீதாதேவி வெளியில அழைச்சிட்டு கூட்டிட்டு போறதுக்காக ராவணன் ஆமா. வர்றாங்க. 2வது பிக்சர் வந்து அர்ஜுனன் கம்சன். ஹம்சன் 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 காம்சன் காம்சன். அசரீரி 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 கேட்டு அசரீரி வந்து கேக்குறது.
கேக்குறது கம்சன் வந்து தன்னுடைய தங்க வந்து கல்யாணம் ஆகி போய் அவங்கள வந்து அவங்களுடைய மாளிகையில கொண்டு விடுறதுக்காக அவரும் வந்து போறாரு. போனாரு. வசுதேவரும் தேவகி மாதாவும் வந்து கல்யாணம் ஆகி போகும்போது தங்கையை வந்து கொண்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த தேர்ல வந்து தேரோட்டியாக அவர் வந்து இருக்காரு. இப்போ வாரத்துல வந்து திடீர்னு ஒரு இது அசரீரி வந்து கேட்கறது. அந்த தேவகியோட 8வது மகன் தான் உனக்கு வந்து யமன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அது கேட்ட உடனே அது 8வது மகன் பிறக்கிற வரைக்கே இருக்கணும், இப்பயே கொண்டுட்டு போட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தங்கையை வந்து அது அது யோசிக்கிறது இல்ல. இப்பதான் தங்கையை கொண்டு விடுறதுக்காக அவன் வந்து இது போகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. உடனே இந்த மாதிரி கேட்ட உடனே நான் வாழணும், என்னோட அசுர குணம்லாம் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது, தன்னோட அசுர குணம்லாம். உடனே அவர் வந்து வெட்டி சாய்க்கிறதுக்காக அப்போ வசுதேவர் வந்து வேண்டிட்டாரு, உனக்கு 8வது குழந்தைனால தான் பிரச்சனை, நான் வந்து அந்த 8வது குழந்தை பிறக்கும் போது நான் உனக்கு வந்து சொல்றேன், நீ வந்து அவனை வந்து கொன்னுடு அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்றாரு, கெஞ்சி கேட்கிறாரு. பட் இருந்தாலும் என்ன பண்றாரு, ஓகே பொழைச்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இதுல வந்து அடைச்சு வச்சிடுறாரு. சிறையில வந்து மதுரால வந்து சிறையில இருந்து அடைச்சு வச்சிருக்காரு. முதல் ஒவ்வொரு குழந்தையும் வந்து அவங்க வந்து பிறக்கும் போது இந்த குழந்தைனால இல்ல அப்படின்னு தெரிஞ்சாலும் இதுவும் வந்து நாளைக்கு ஏதாவது ட்ரபிள் பண்ணணும்னு சொல்லிட்டுதான் எல்லாமே வந்து கொண்டுட்டாரு. 7வது குழந்தை ஏமா 8வது குழந்தை கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா 8வது குழந்தை பிறந்த உடனே அவர் என்ன பண்ணாங்க அப்படின்னா மாத்தி வச்சாங்க. மாத்தி வச்சு கோகுலத்துக்கு கொண்டு போய் விட்டுட்டு கோகுலத்துல இருக்கிற பெண் குழந்தையை கொண்டு இங்க வச்சாங்க. பெண் குழந்தை பிறந்திருக்கு, பெண் குழந்தை தானே பிறந்திருக்கு, அதனால நீ விட்டுட அப்படின்ட்டு 2 பேருமே வந்து கெஞ்சறாங்க. தேவகி மாதாவும் வசுதேவரும் என்ன விடல. அவர் என்ன பண்றாரு, எடுக்கிறாரு, எடுத்து செவுத்துல அடிக்க போறாரு. அப்போ வந்து உடனே வந்து கையில இருந்து எஸ்கேப் ஆயிடுச்சு அந்த குழந்தை. போயிட்டு வானத்துல வந்து அந்த குழந்தை சொல்லிட்டு ஒன்னை கொல்வதற்கு இன்னொரு இடத்துல அவன் வளர்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவதான் வந்து யோக மாயா அப்படின்னு. மாயை வந்து பகவானுடைய அங்கதான் கூட பிறந்தவர். அந்த மாயை வந்து சொல்லுவா, எனக்கு என்ன வேலை இங்க அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது பகவான் வந்து சொல்றாரு, உனக்குதான் ஜாஸ்தி வேலையே இங்க. என்ன எல்லாம் எப்போல்லாம் வந்து மக்கள் வந்து மறக்கிறாங்களோ அந்த இடத்துல நீ பூந்துக்கோ அப்படின்ட்டு வந்து சொல்லு. மாயைக்குதான் இங்க வந்து ஜாஸ்தி வேலை. பகவானுக்கு வந்து இந்த இடத்துல வந்து பக்தி வந்து செலுத்தினாதானே பகவானு. பக்தி வந்து செலுத்தல அப்படின்னா மாயை தான் அந்த இடத்துல வந்து குடிக்கொள்வார் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதனால்தான் ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இந்த முதல் பிக்சர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்யகசிபு. இரண்யகசிபு வந்து பிரகலாதனை வந்து மடியில கடத்திட்டு சொல்ல, நீ வந்து இரண்யகசிபாய நமக அப்படின்ட்டு வந்து சொல்லு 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 அப்படின்ட்டு வந்து அந்த குழந்தை வந்து ஓம் நமோ நாராயணா அப்படின்னு வந்து அதனோட முடிவாக என்ன வருது அப்படின்னா நம்ம வந்து நரசிம்ம அவதாரம் வந்து நரசிம்ம அவதாரம் வந்து அபயம் கொடுக்கக்கூடியவர் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நரசிம்மரை வந்து நோக்கி நம்மளுடைய அவருடைய இது வந்து சொன்னோம் அப்படின்னா நிச்சயம் வந்து நம்மளுக்கு வந்து நற்பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு. பகவானுக்காக வேண்டுறது, நமக்காக அப்படின்னு வேண்டாம பகவானே இந்த இடத்த வந்து இந்த இதை வந்து நீ தூய்மைப்படுத்து, இந்த வந்து நிவர்த்தி பண்ணி கொடு அப்படின்றதுதான் நம்ம வந்து. அதனாலதான் வந்து என்ன அப்படின்னா அது இந்த மந்திரம் கூட வந்து இருக்கு. அது நரசிம்மர் வந்து கவச்சமானும் இருக்கு. இந்த மந்திரம் வந்து 108 தடவை நம்ம வந்து சொன்னா கூட வந்து நல்ல ஒரு இது கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. மந்திரம் என்னன்னு இது வந்து யஜ்யங்கள் வந்து நிறைய வந்து பண்ணுவாங்க வச்சு. அப்படின்னா பீஜ மந்திரம் அப்படின்னு பகவான் நரசிம்மருடைய பீஜ மந்திரம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் நமாம்யஹம். அதுதான் வந்து இந்த பீஜ மந்திரம். நம்ம வந்து 108 தடவை சொன்னோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த இதுல இருந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். தடங்கல்கள்லாம் வருது இல்லையா, அந்த தடங்களை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடியவர் வந்து அதை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியவர், நம்மள வந்து ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியவர் வந்து நரசிம்மர் அப்படின்றதுக்காக இந்த பீஜ மந்திரத்தை வந்து 108 தடவை நம்ம சொன்னோம் அப்படின்னா சிலதெல்லாம் வந்து நிவர்த்தியாகும். இந்த அசுரத்தன்மையுடையவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு என்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கு, நான் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்களே, நான் இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க நிலைமையே வந்து வேறையா இருக்கும், ரொம்ப பெரிய இதுவாயிடும், நான் மாளிகையில் தான் இருக்க போறேன் அப்படின்லாம் வந்து சூழறைப்பாங்க நிறைய. அவங்க எல்லாம் வந்து அசுர குணத்தை பெற்றவர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
இப்பொழுது வந்து இது என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேன்மேலும் வந்து பெருகும் அப்படின்றான். அவன் என்னுடைய எதிரி. நிறைய பேர் வந்து சொன்னாங்கன்னா அவனை கொன்னாதான் எனக்கு வந்து தீரும், நான் வந்து முன்னேறுவேன் அப்படின்னா அதுதான் வந்து பெரிய தப்பு பண்றான். ஏன்னா ஒருத்தர் இறந்து ஒருத்தருக்கு வந்து நல்வாழ்வு வருதுன்றது கிடையவே கிடையாது. ஒருத்தர் அப்புறம் வந்து நானே எல்லாவற்றையும் இறைவன், இது வந்து யார் சொல்லிட்டு இருந்தாருன்னா ராவணன் வந்து சொல்லிட்டு இரணிகசிப்பும் வந்து அதுதான் வந்து சொல்லிட்டு இருந்தான். நானே அனுபவிப்பாளன், நான் தான் எல்லாத்தையும் அனுபவிக்க போறேன், நான் தான் வந்து பக்குவம் அடைவேன். அவங்க எல்லாமே வந்து இந்த சாகா வரம் வேண்டுன்ற மாதிரி அவங்க வந்து சொல்லுவாங்க. ஆனா எல்லாருக்குமே வந்து இறப்பு உண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சோ செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே, என்னை போன்ற சக்தியுடையவனும் மகிழ்வனும் வேறு யாரும் இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றார். நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் நிறைய வந்து தருவேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன், இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர் அப்படின்ட்டு வந்து சொல்றார். நிறைய பணம் இருக்கும், அதனால நிறைய யாகங்கள்லாம் வந்து செய்வாங்க, நிறைய வந்து தானமும் நிறைய செய்வாங்க, தானங்கள்லாம் நிறைய செய்வாங்க. ஆனா எது எது நோக்கி அப்படின்னா, இந்த தானம் வந்து பகவானுக்காக செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தெய்வத்தன்மை வந்து வரும். பகவானுக்கு செய்யாம என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்கு, நான் இவ்வளவு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அது நிச்சயம் வந்து அசுரத்தன்மை தான் அப்படின்னு. சோ இங்க வந்து கவலை வந்து நம்மளுக்கு என்ன அப்படின்னா, இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியடையும். அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, இந்த லோகத்துல தோன்றினோமா நம்ம நிறைய வந்து மெட்டீரியல்லாம் நம்ம வந்து அனுபவிக்கணும். So அந்த மாதிரி அவங்களுடைய எண்ணங்கள் இருக்கிறதுனால பற்றுதான் வந்து ஜாஸ்தியா இருக்கு. எல்லாத்து பேர்லயும் பற்று இருக்கிறதுனால அவங்க எங்க போவாங்க அப்படின்னா நரகம் தான் வந்து. ஏன்னா அவங்க சம்பாதிக்கக்கூடிய வழி வந்து பாத்தீங்க அப்படின்னா அநியாயமான வழி. அதனால நரகத்துக்கு தான் அவங்க தள்ளப்படும். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்ட தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை வந்து செய்கிறார். எப்பவுமே எது வந்து பண்ணினாலும் வந்து ஆஹ் பகவானுக்காக நம்ம செய்யணும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்காது. எனக்கு இவ்வளவு பணம் இருக்கு, நான் இவ்வளவு நாள் யாகம் செய்வேன். நீங்க நிறைய வந்து பார்த்திருப்பீங்க, பெரிய பெரிய பேனர்ஸ் எல்லாம் போடுவாங்க, இந்த இடத்துல வந்து யாகம் வந்து கண்டக்ட் பண்றோம், நாங்க வந்து நீங்க எல்லாருமே எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வந்து ஃப்ரீயா தரோம், நீங்க கண்டிப்பா எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ அப்பேற்பட்ட அத எல்லாமே வந்து நம்ம வந்து அதை வந்து பகவானுக்கு திருப்பி விட்டு அவங்களுக்காக அதை பண்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, அது தெய்வீக குணம். ஆனா இவங்க வந்து எனக்கு இவ்வளவு பணம் இருக்கு, நான் இவ்வளவு கொடுக்குறேன் அப்படின்ற அந்த இதுல பண்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து நம்ம வந்து அவங்களுடைய பாவத்தை நம்ம வந்து பெறுகின்றோம் அப்படின்னு. ரொம்ப ஒரு மாதிரி கர்வம் ஜாஸ்தி இருந்து பண்ணக்கூடிய இடத்துல வந்து நம்ம வந்து அதை சாப்பிட்டாலும் நம்மளுக்கு வந்து பாவம் வந்து சேரும். அகங்காரம், இதுதான் வந்து இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியமானது. அகங்காரம் ஹரே கிருஷ்ண படிக்க. மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி. அகங்காரம் பலம் பலம் தர்ப்பம் காமம் क्रोधம் ச संस्त्रिताः मामात् परते देहेषु प्रद्विषन्तो अभ्यसूयकाः. சோ இங்க வந்து என்ன அப்படின்னா இது எல்லாமே அகங்காரம், பலம் அவங்க இருக்கு, தற்பெருமை இருக்கும், காமம் இருக்கும், மற்ற கோபத்தில் மயங்குள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவான் மீது பொறாமை கொண்டுள்ளனர். உண்மையான மதத்தினை வந்து நிந்திக்கின்றனர். இதுதானே வந்து துரியோதனன் வந்து பண்ணிட்டு இருந்தார். ஏன் பகவானே வந்து காலகிரகத்துல அடைக்கணும் அப்படின்ட்டு பார்த்தாரு இல்லையா. ஏன் தாங்க அதுக்காக சங்கிலி எல்லாம் எடுத்துனோம், இரும்பு சங்கிலி எல்லாம் எடுத்துட்டு வந்து பகவான் வருவாரு நீங்க இது பேசுறதுக்கு, ஏன்னா நம்ம கிட்ட வந்து தூது வருவாரு சமாதானம் பேசுறதுக்கு, அவர் போகும்போது நம்ம அவ்வளவு அப்படியே அவர் வந்து பிடிச்சு நம்ம வந்து இதெல்லாம் போட்டுருக்கோம் அப்படின்னு இல்லையா. சோ இதெல்லாம் வந்து மூடர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். பகவானை வந்து யாரால அடக்க முடியும், யாரால சங்கிலி போட்டு அவரை கட்ட முடியும். அது அன்பு வந்து அந்த அன்பு அன்பினால் கட்ட முடியும் அப்படின்னு. ஆஹ் சகாதேவன் தானே மாதாஜி? சகாதேவனா யார் மாதாஜி? அன்பினால் கட்டினார் கிருஷ்ணரை. ஆமா அது பக்தி, அது அவர்கிட்ட வந்து பக்தி அது யாருன்னு எனக்கு பக்தி தெரியல. இவங்க சகாதேவனா வந்து இல்ல அவர் பஞ்ச பாண்டவர்களை இளையவர் தான், அவர் தான் கட்டி ஜோசியத்துல நிபுணரா இருப்பாரு மாதாஜி. அவர் யாரு? சகாதேவன் சகாதேவன் தான். பகவான் தான் வந்து அவரை வந்து சைலண்டா இருக்க சொல்லி சொன்னாரு. அதான் மாதாஜி.
பகவான் வந்து எப்போ அப்படின்னா பாண்டு வந்து இறந்த பின்ன அந்த பாடியை வந்து வச்சுட்டாங்க கீழே. அவர் வந்து எரிக்கணும். சோ அப்படியே எல்லாருமே விட்டுட்டு இது சுள்ளி எடுத்துன்னு வரதுக்கு, விறகெல்லாம் எடுத்துன்னு வரதுக்கு எல்லாருமே வந்து போக முடியாது. யாரோ ஒருத்தர் இங்க இருங்க அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி வந்து இவர் வந்து பாண்டு வந்து சொல்றாரு, என்ன வந்து ஒவ்வொருத்தர நீங்க அப்படியே வந்து எரிச்சிடாதீங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இது என்னோட இதை வந்து சாப்பிட்டுடுங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சாப்பிட்டுடுங்க அப்படின்னு சொல்லும்போது பகவான் வந்து என்ன பண்றாரு, ஆமா இறக்கும்போது இவங்க எல்லாருமே வந்து கிளம்பிடுறாங்க. இவன் பகவானும் வந்து விறகு எடுத்துன்னு வரதுக்காக சகாதேவன்ட்ட வந்து சொல்றாரு, நீ என்னோட உடம்ப நீ தின்னுடு, அப்பதான் வந்து எது இது எரிக்கவும் முடியாது. அவங்களுக்கு வந்து நிறைய வந்து நன்மைகள் வந்துட்டு அதுல ஏற்படும். அதை நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். என் உடம்பு வந்து அந்த மாதிரி ஏற்பட்டது அப்படின்ட்டே வந்து சொல்லுவாங்க. ஒரு எதிராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரத்துக்குள்ள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு என்ன பண்றாரு, ஒரே ஒரு கட்டவரலையே சுண்டு வரலையே ஏதோ ஒண்ணுத்த சகாதேவன் வந்து சாப்பிட்டாரு. சாப்பிடறதுனால அவருக்கு வந்து அந்த ஞானம் வந்து தெரியுது. என்ன என்ன ஞானம் அப்படின்னா வந்து யார் வந்து மனிதர், யார் வந்து இறைவன் அப்படின்ற அந்த டிஃபரன்ஸ் வந்து தெரிய வரும் அப்படின்றது. அது ஜோசியத்திலயும் அவர் வந்து எக்ஸல் ஆயிருக்காரு. சோ என்ன ஆகுது அப்படின்னா எல்லாரும் வந்து விறகெடுத்த தலையில் சம்பந்தன் வராங்க. கிருஷ்ணர் வரும்போது மாத்திரம் கிருஷ்ணர் இருக்காரு. தலை மேல வந்து அந்த விறகு வந்து படவே இல்லையா. விறகு வந்து அப்படி மிதந்துன்னு வரலாம் கிருஷ்ணர் மேல. இதை வந்து அவர் சகாதேவர் வந்து பார்த்துட்டாரு. வேற யாருக்கும் அந்த இது இல்லை, கண்கள் வந்து கிடையாது. அப்போ வந்து எல்லாத்தையும் வச்சுட்டு அப்புறம் சகாதேவன் வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து கேட்கிறாரு, சொல்லு நீ யாரு, நீ சாதாரணவனா தெரியல உனக்கு எனக்கு. நீ வந்து எல்லாரும் வந்து விறகு வந்து தூக்கின்னு வராங்க, உன்னோட விறகு மாத்திரம் தலையில வந்து மிதன்னு வருது, நீ யாரு அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது அப்போ பகவானுக்கு விஷயம் புரிஞ்சு போயிடுது. இவன் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கான், இந்த விரல பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னா அந்த விரல சாப்பிட்டுட்டு இருக்கான் அவன் அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்லிட்டாரா, நீ வந்து இதோட நிறுத்திக்கோ, இதுக்கு மேல நீ வந்து எதுவுமே வந்து பிரயோகிக்கூடாது, சிலதெல்லாம் வந்து சூக்ஷ்மங்கள்லாம் வந்து தெரியறதுக்கு வந்து கூடாது அப்படின்ட்டு அவர் வந்து இது பண்ணிருக்காரு, ப்ராமிஸ் வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து சகாதேவர் வந்து இந்த இதுலயே வந்து சொல்ற அந்த அந்த இது வந்து போக்கிட்டாரு அவரு. இந்த அந்த கண்களை வந்து அந்த சகாதேவன்ட்ட வந்து எடுத்துட்டாரு. அது வந்து யார் வந்து உண்மையான, யார் வந்து பகவான், யார் வந்து இந்த சூக்ஷ்மங்கள்லாம் வந்து தெரியும். நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த எந்த சூக்ஷ்மம் அப்படின்னா எந்த ஒரு ஜோசியர்கிட்டயும் வந்து போனோம்னு வச்சுக்கோங்க, ஆரம்ப நீங்க எப்போ வந்து பிறப்பீங்க அப்படின்றது வந்து சிசரின் மூலமா வந்து இப்போ வந்து பண்ணிடுறாங்க. எப்ப இறப்பீங்க அப்படின்றது யாராலையுமே வந்து சொல்ல முடியாது. அந்த இறக்கக்கூடிய தன்மை வந்து சகாதேவனுக்கு அந்த விரல சாப்பிட்டதுனால அவருக்கு வந்து தெரிய வரும் அப்படின்றதுனால அது அவர்கிட்ட இருந்து வந்து எடுத்துட்டாரு. அதான் வந்து யாரால கட்டுப்படுத்த முடியும் பகவான் அப்படின்னா யசோதமா தான். யசோதமால கூட கட்டுப்படுத்த முடியல, கட்டி போட முடியல. ஒரு தரமும் இருக்கக்கூடிய எல்லா கயிறையும் கொண்டுட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து 9 லட்சம் இது இருந்தது, பசுக்கள் வந்து அவங்க கிட்ட வந்து இருந்தது. எல்லா கயிறையும் கொண்டாங்க. எப்ப கயிறு கொண்டு வரும்போதும் 2 இன்ச்சு வந்து கம்மியா இருக்கும், சேர்க்க முடியாது. எல்லாத்தையும் கொண்டு டயர்ட் ஆயிட்டாங்க. பார்த்த உடனே பகவானுக்கே ரொம்ப இதா போயிடுது. சிச்சோ அம்மாவை நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் வந்து அந்த கயிறு வந்து கட்டுற மாதிரி ஒரு பாவனை தான் வந்து அவங்க நல்லா பண்ண. பகவானை வந்து யாராலையுமே வந்து கட்ட முடியாது. யாரால கட்ட முடியும், கட்ட முடியும் அப்படின்னா பக்தர்களாலதான் வந்து. பக்தர்களுக்கு பகவான் வந்து அடிமையாயிடும். எப்படி வந்து அர்ஜுனனுக்கு வந்து அவருடைய பக்தியில வந்து அடிமையானதுனால தான் அவருக்கு வந்து சேவகம் பண்றாரு. என்ன சேவகம் அப்படின்னா தேரோட்டம், பார்த்த சாரதியா வர்றாரு. அதான் அந்த அகங்காரம், பலம், அப்புறம் வந்து தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்குள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பகவான வந்து இருக்காரு அப்படின்ற அந்த இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து சட்டையே கிடையாது. எல்லாருமே வந்து துன்புறுத்தக்கூடிய மக்கள் வந்து இவங்க வந்து இருந்தது. துரியோதனனும் அதுதான், தனக்குள்ள பகவான் இருக்கார், அவருக்குள்ள எதிர்த்தாப்புல இருக்கிறவங்ககிட்டயும் பகவான் இருக்கார் அப்படின்ற அந்த ஞானம் வந்து அவருக்கு வந்து இல்லை, அசுரப்படும். அதனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த காமம் அந்த இதுல இருந்ததுனால, மோகம் அதுல இருந்ததுனால அவருக்கு வந்து மயக்க நிலை வந்து இருந்தது. அதனால எதிர்த்தாப்புல இருக்கிறவர் பகவான் அப்படின்ற அந்த எண்ணம் கூட அவருக்கு வந்து இல்லாம அவரையே வந்து கட்டி போடணும் அப்படின்ட்டு வந்து நினைச்சிட்டு
இந்த இடத்துல வந்து யாரு அப்படின்னா சிசுபாலன். சிசுபாலன் வந்து பகவானை பத்தியான நிறைய பொய்யுரைகள், அப்புறம் வந்து அப்படியே என்னெல்லாம் பேசக்கூடாது அத்தனையும் வந்து பேசுறாரு அவரு. தன்னுடைய அத்தை பையன் தான், பகவானுடைய அத்தை பையன் தான் வந்து சிசுபாலன். எப்படி இவங்க எல்லாம் கசின்ஸோ அதே மாதிரி சிசுபாலனும் வந்து கசின். தன்னோட அத்தை கிட்ட வந்து சொல்லிட்டாரு, இவன் வந்து ரொம்ப எல்லை மீறினான். அப்போ அவங்க அத்தை வந்து சொல்றாங்க, சிசுபாலனோட அம்மா வந்து சொல்றாங்க, 100 வரைக்கும் தான் என்னால பொறுத்துக்க முடியும், அதுக்கப்புறம் தான் நான் என்னோட வேலையை நான் காமிப்பேன் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. அப்ப 100 வந்து பண்ண மாட்டான், கொஞ்சம் பாத்துக்கோப்பா பாத்துக்கோப்பா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. எல்லை மீறும் போது 100 எல்லாம் தாண்டிடுறாரு. அப்போ வந்து பகவான் என்ன பண்றாரு, சக்கரதாயத்தை எடுத்து அந்த இடத்துல வந்து அவருடைய ரத்தம் கூட கீழே விழாம அவரு வந்து இது பண்றாரு. சக்கராயுதத்தால அவரு வந்து சிசுபாலன் யாரு அப்படின்னா ஜெய விஜயர்கள் இல்லையா. முதல்ல மூன்று மூன்று இதுல வந்து 3 ஜென்மாக்கள் வந்து அசுர குணங்களா இருந்து பகவான்கிட்ட போய் சேரணும்னு சொல்லிட்டு அவங்களாவே ஒத்துட்டாங்க. இந்த கதை தெரியும் இல்லையா, ஜெய விஜயர்கள் கதை. தெரியும் மாதாஜி. ஆஹ் அதாவது மூன்று மூன்று பிறவிலேயே வந்து சேர்ந்துடுறேன், அதாவது சீக்கிரமா பகவான்கிட்ட சேரத்துக்காக தான் அவங்க, அதுக்காக தான் கெட்டவங்களா இருந்தாங்க. இல்லாட்டா நல்லவங்களா இருந்திருப்பாங்க. ஆமா. சோ இதெல்லாமே அவங்க கிட்ட வந்து இருக்கு. அதுதான் வந்து நம்ம எப்பவுமே வந்து மற்றவங்களை வந்து திட்டும் போதோ நம்ம வந்து அவங்களுக்குள்ள பகவான் இருக்க, நம்ம வந்து அவங்கள திட்டல, பகவானையும் சேர்த்துதான் நம்ம திட்டுறோம் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து நம்ம கிட்ட வந்து அதுதான் இங்க வந்து. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் கடைநிலை மனிதர்களை ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன் அப்படின்ட்டு வந்து நிச்சயமா வந்து மாறவே இல்லை அப்படின்னா பர்மனண்டாவே அவங்களை வந்து அசுர குண இனங்களுக்குள்ள அவர் நிரந்தரமாக தள்ளுகின்றேன் அப்படின்ட்டே வந்து கீழ் உலகத்துக்கு தான் அவர்கள் வந்து செல்லும். இது வந்து இது என்ன அப்படின்னா அசுரத்தனமான வாழ்வு, குந்தியின் மகனை, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. நம்ம வந்து ஏற்கனவே 7வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்தோம், ஆசூரியம் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் வந்து பகவானை என்றைக்குமே அடைவதில்லை அப்படின்ட்டு 4 பேர்கள், நரக அமர்கள், அப்புறம் வந்து நாத்திகர்கள், அப்புறம் வந்து இந்த கீழ்நிலை கடைநிலையர்கள், அப்புறம் வந்து இந்த ஆசுரியம், இவங்க மூடர்கள். இந்த மூடர்கள் அப்புறம் வந்து ஆசுரியம், அதாவது அசுர குணங்களை உள்ளவர்கள் வந்து பகவானை வந்து என்றைக்குமே வந்து அடைய முடியாது அப்படின்ட்டே வந்து எது வந்து நம்மள வந்து இந்த கோபம், ஆசை, பொறாமை அதெல்லாம் இருந்தா எங்க நம்ம போவோம் அப்படின்னா அது வந்து நேரம் வந்து நரகலோகத்துக்கு தான் வந்து நம்மளை தரும். இந்த ஸ்லோகம் படிக்கணும். திரிவிதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 21வது ஸ்லோகம். 21 திரிவிதம் த்ரிவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசனமாத்மனः காமः क्रोधस्तथा लोभः தஸ்மாதே தத்ரயம் தியஜேத். ஹரே கிருஷ்ண. சோ இந்த குணங்கள் காமம், கோபம், பேராசை, இந்த 3 குணங்களும் எதுக்கு வந்து எந்த கேட்டை திறந்து விடும் அப்படின்னா நரகம் அப்படின்ற கேட்டை வந்து திறந்து விடாதுதான். இந்த 3 இருந்தது அப்படின்னா நம்ம நரகத்துக்கு தான் கீழே போய் சேரும். 3 வந்து நரகத்துக்கு செல்லக்கூடிய கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க எல்லாருமே வந்து இந்த துறக்க வேண்டும் அப்படின்ட்டே வந்து சொல்லுவோம். ஆத்மாவை போட்டு நம்ம ட்ரபிள் பண்ணணும். ஆத்மா வந்து அது ஏங்குறது, நான் அங்கிருந்தா வந்தேன், திருப்பி அங்கதான் போகணும் அப்படின்னு நான் ஏங்கும் போது திருப்பி நான் ஜென்மாவை எடுத்துட்டு இருக்கேனே, என்னை வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டேன்றியே அப்படின்ட்டு வந்து சொல்றது. அது நம்ம என்ன பண்றோம், திருப்பி நம்ம வந்து பூமியில தோன்றி அது மேல ஆசை, இது மேல ஆசை அப்படின்னு வச்சுட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த ஆத்மா அப்படின்னு உள்ள இருக்கிறது அப்படின்ற அந்த சிந்தனையே வந்து கிடையாது. எங்க இருந்து வந்தது, திரும்பி எங்க போகணும் அப்படின்ற சிந்தனை இல்லாததுனால நம்ம வந்து திருப்பி தப்புக்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது. ஆனா நரகத்துக்கு இந்த 3 தப்பிய மனிதன், இந்த யாரெல்லாம் வந்து கொஞ்சமான இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் வந்து நம்மளுடைய புலன்களை நம்ம வந்து கட்டுப்படுத்தி தவங்களை நிறைய மேற்கொண்டு அப்புறம் வேதங்களை நம்ம வந்து படிச்சு அப்புறம் வந்து நமக்கு வந்து ஒரு ஆன்மீக குரு இருந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க, இது எல்லாமே வந்து நம்மள வந்து அந்த நரகத்துல இருந்து நம்மள வந்து எதுக்கு போறதுக்கான படியை வந்து அது வந்து இலக்கை வந்து கொடுக்கும். எங்க அப்படின்னா பகவானை அடையறதுக்கான இலக்கு வந்து அது வந்து கொடுக்கும் அப்படின்னு.
குந்தியின் மகனே, நரகத்திற்கு இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை வந்து அடைகிறான். சோ அவன் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதாவது தன்னுணர்வு பாதை, தான் யாரு, தான் எங்க இருந்து வந்தோம், திரும்பி எங்க போகணும், நம்ம வந்து பக்திக்கு வந்து என்னெல்லாம் பண்ணணும், எப்படி சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவன் வந்து கத்துக்கிறான். இந்த ஜென்மா இல்லைன்னா அடுத்த ஜென்மா, அடுத்த ஜென்மா, அதுக்கு அடுத்த ஜென்மாலயாவது பகவான் கிட்ட போறதுக்கான இது வந்து அஷூரன்ஸ் வந்து பகவான் வந்து கொடுக்குறான். இது வந்து சாஸ்திர விதிகள். நம்ம வந்து எதெல்லாம் வந்து சாஸ்திர விதிகள் இருக்கோ அதெல்லாம் வந்து பின்பற்றல, சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனப்போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. இதெல்லாம் சாஸ்திரங்கள்ல வந்து சொல்லியிருக்கோம், அதை வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணாதவர்கள் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இல்ல சொல்றாங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அதுதான் பண்ணுவேன் அப்படின்னும் போது தன்னோட மனம் போக்குல போறது. நம்ம வெளியில போய் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம், வெளியில தான் சாப்பிடணும் அப்படின்றது நிறைய வச்சிட்டு இருப்பாங்க. நாளைக்கு அதெல்லாம் வந்து பார்ப்போம். சாப்பிடறதுனால என்னெல்லாம் பிரயோஜனம், என்னெல்லாம் வந்து நன்மைகள் இருக்கும், தீமைகள் இருக்கு அப்படின்றது நம்ம நாளைக்கு. பக்குவத்தையோ சுகத்தையோ, பக்குவமும் வராது. நல்ல சாத்விக் ஃபுட்டா சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு பக்குவம் வரும், ஒரு சுகமும் நம்மளுக்கு வந்து தரும். சோ இது ரெண்டுமே இல்லாதனால என்ன ஆகும் அப்படின்னா அவன் பரம இலக்கை, அதாவது பகவானை சென்றடைவதற்கான இலக்கை வந்து அவன் வந்து புறக்கணிக்கின்றான் அப்படின்றது தான் இங்க லாஸ்ட் ஸ்லோகம் நினைக்கிறேன். இந்த லாஸ்ட் ஸ்லோகத்துல வந்து தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே காரிய விஸ்வித்யோ ஞாத்வா சாஸ்திரவிதோ நக்தம் கர்ம கர்த்தும் இஹார்ஹசி. எமது கடமை எது கடமை, எது கடமை இல்லை என்ற சாஸ்திரங்களின் விதிகளில் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது அப்படின்றத அவங்களுக்கு வந்து தெரிஞ்சாங்க. படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்டத்திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். இதுக்கு யார் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஷெல்டர், அதாவது சாஸ்திர விதிகளை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அந்த சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்கு, எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு அப்படின்னா யார் ஒருவர் வந்து வேதங்களை கற்றவர்களோ, இல்ல அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஆன்மீக குரு நம்மளுக்கு இருந்தாங்க அப்படின்னா இதெல்லாம் எது நல்லது எது கெட்டது அப்படின்ட்டு நம்ம சொல்லக்கூடியவர்கள் இருப்பாங்க. அதனால்தான் நம்ம வந்து அர்ஜுனன் வந்து சொல்றாரு இல்லையா, இதெல்லாம் வந்து இந்த நான் எல்லாரையுமே கொன்னுட்டேன் அப்படின்னா நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி கூட முன்னோர்கள் வந்து இல்லாத போயிடுவாங்களே அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க இல்லையா. இப்ப நம்மளுக்கு என்ன அப்படின்னா நம்மளுடைய தாத்தா பாட்டி இது சொல்லி கொடுத்துருப்பாங்க, அம்மா அப்பாக்கு, அம்மா அப்பா நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. சோ அந்த என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை வந்து அப்படி சிறமேற்கொண்டு நம்ம பண்ணினோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கணும். எப்பவுமே வந்து அப்பா அம்மா வந்து நம்ம கெட்டு போறதுக்கு வந்து யாருமே எதுவுமே வந்து சொல்லி கொடுக்க முடியும், நல்லதுதான் வந்து சொல்லி கொடுப்பாங்க. அந்த சமயத்துல அந்த வயது கோளாறுனால நம்மளுக்கு வந்து அதை ஏற்கிறதுக்கு நம்ம மறுப்போம். ஏன்னா அது ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்குதான் நம்ம அது எப்ப தெரியும் அப்படின்னா ஒரு 30 வயசு கல்யாணம் ஆயிட்டு நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை பிறந்த அப்புறம் நம்மளுக்கு வந்து தெரியும், ஓஹோ அப்பா அம்மா சொன்னது வந்து கரெக்டா தான் போல் இருக்கு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் இத்தனை வருஷமா அப்படின்றது வந்து தெரியும். அப்பா வந்து நம்ம திருந்தி வாழறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதுதான் இங்க வந்து. சோ தெய்வ குணங்கள் அப்படின்றது நம்மள வந்து பகவான் கிட்ட வந்து சேரும், அசுர குணங்கள் வந்து கீழ் உலகத்திற்கு தள்ளப்படும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஓம் தத் சத் இது ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே தெய்வாசுர சம்பத் விபாக யோக நாமः षोडशो अध्यायः। पाञ्चकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. உங்களை கட்டுப்படுத்துங்கள், கருணை காட்டுங்கள், இரக்கமுற்றவர்களாக இருங்கள் அப்படின்றது. மாதாஜி இந்த பிரசன்டேஷன் ஸ்லைட்லாம் நீங்களே ரெடி பண்ணீங்களா மாதாஜி? இல்ல எங்களுக்கு வந்து இவா கொடுக்கணும், பிரசன்டேஷன் இஸ்கான் ஸ்லைடு இஸ்கான். ஆமா இஸ்கான் இஸ்கான். தனியா உம் தனியா அதுக்குன்னு டீம் ஆமா இருக்கு. ஆமா இருக்கு ஜிமெயில்ல. இது எல்லாமே வந்து ஒன் டைம் ப்ரிப்பரேஷன் தான். அப்போ கொஞ்சம் ஏதாவது ஸ்லைட் சேஞ்சஸ் வந்து வரும். ஒன்ஸ் இன் 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் வந்து ஒரு சேஞ்சஸ் வரும். இந்த வாட்டி எல்லாமே வந்து ஒரு வாட்டி நான் அதான் வந்து ஒரு வாட்டி ப்ரிப்பேர் பண்ணான்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகும். அற்புதமா இருக்கு மாதாஜி ஸ்லைட்ஸ்லாம். ஹரே கிருஷ்ணா.
ஸோ அதெல்லாம் வந்து லெவல் 2 லெவல் 2 ஜாயின் பண்ணிட்டேன் மாதாஜி. கமலா